வழிகள் உள்ளன. பதம் 30. என் அன்பு மகனே கபிலா, நான் ஒரு சாதாரண பெண். பரிபூர்ண உண்மையினை புரிந்து கொள்வது எனக்கு மிக கடினமானது. ஏனென்றால் எனது அறிவு கூர்மை மிகச் சிறந்ததல்ல. ஆனால் நான் அத்துணை அறிவு கூர்மை உடையவளாக இல்லாவிட்டாலும் நீங்கள் தயவு செய்து எனக்கு விளக்கினால் நான் புரிந்து கொள்ள இயலும். அதனால் மனம், சொல், சரீரம் கடந்த இன்பத்தை உணர முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரைட், தானிஸ்ரீ மேம் வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ணா மேம். ஐ வில் லீவ். ஹரே கிருஷ்ணா. Thanks ma'am. Take care. ಇವತ್ತು ಶಯನ ಏಕಾದಶಿ. So that means yes, happy Shayana Ekadashi. So I think Mahavishnu will go for the Sayana. So the Chaturmas will start actually from this that is what is that? Paurnami will come na, that full moon day it will start. I think some people will start from today only. So from Ekadasi to Ekadasi. Okay. Chaturmas, வாட் இஸ் நம்ம என்ன ஆஸ்ட்ரேலிட்டி எல்லாம் பண்ணணும் சத்துர் மாசத்துல? முதல் மாசம் எதை சாப்பிடக்கூடாது? கீரை. கீரை சாப்பிடக்கூடாது. ரெண்டாவது வந்து பால். மூணாவது வந்து தயிர் சாப்பிடக்கூடாது. அப்புறம் உளுந்து சாப்பிடக்கூடாது. உளுந்து சாப்பிடக்கூடாது. உளுந்து ஏன்னா அது அதிகமான புரோட்டீன் இருக்கிறதுனால, ஸோ அதுக்காக தான் உளுந்து சாப்பிட மாட்டாங்க. ஓகே. ஸோ இப்படி யாரெல்லாம் வந்து இந்த ஆஸ்டரிட்டி ஃபாலோ பண்றீங்களோ ஃபாலோ பண்ணுங்க. வேற ஏதாவது ஆஸ்டரிட்டிஸ் ஃபாலோ பண்ற மாதிரி இருந்தாலும் ஒரு வேளை உணவு வந்து தவிர்க்கிறது, இதெல்லாமே வந்து அவங்கவுங்க ஏதாவது யோசிச்சு நான் இதை வந்து விடணும். ஏன்னா சில நம்ம வாயை நேற்று ஐ திங்க் நேற்று எஸ்டர்டேஸ் கிளாஸ் ஆக்சுவலி வாஸ் வெரி வண்டர்ஃபுல் பார்ட் ஆக்சுவலி எஸ்டர்டே நைட். அதில் வந்து நம்ம வாயை கட்டுப்படுத்தினா மற்ற எல்லாமே வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துரும் அப்படிங்கிற. பௌர்ணமியில இருந்து கணக்குங்களா? போன பௌர்ணமியில இருந்து இப்ப வரக்கூடிய பௌர்ணமி இனிமே வரும் புதன்கிழமையில இருந்து. ஓகே. சோ இல்லைன்னா ஏகாதசி இன்னில இருந்து கூட சில பேர் கணக்கு எடுத்துக்குவாங்க. சரிங்களா? இன்னைக்குதான் ஆரம்பம். ஆமா, அது ஜென்ரலா இன்னைக்குதான். ஏன்னா சயனத்துக்கு போறார் மகாவிஷ்ணு. ஓகே. இந்த 4 months வந்து பகவான் வந்து சயனிப்பார் அப்படின்னு. ஆஷாட ஏகாதசி, ஆஷாட ஏகாதசி, சயன ஏகாதசி. ஓகே. அதுக்கப்புறம் வந்து 4 months ஆன பிறகு அப்புறம் எழுப்பக்கூடிய ஏகாதசி கூட இருக்கு இல்லையா? ஸோ அதுவுமே நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஓகே. ஸோ அதனால யாரெல்லாம் என்ன ஆஸ்டிரிட்டி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ யூ கேன் டூ. ஆனா உங்க உடலுக்கு ஒத்துக்கக்கூடிய ஆஸ்டரிட்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா உடலையுமே நீங்க நல்ல விதத்துல வச்சுட்டாதான் சேவையே பண்ண முடியும். உடலை வருத்திக்கிட்டு ஆஸ்டரிட்டிஸ் ஃபாலோ பண்ணாதீங்க. ஓகே. ஸோ அது வந்து நமக்கு பிற்காலத்துல மிக கஷ்டமாயிடும். ஆஸ்டரிட்டியே பண்ண முடியாத நிலைமைக்கு போயிடும். அதனால பேலன்ஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன முடியறதோ அதை செய்யுங்க. ஆனா ஜபம் செய்யுங்க. அது எல்லாராலையுமே முடியக்கூடிய ஒன்று. ஃபோக்கஸ்டா உட்காந்து நீட்டா வந்து ஜபம் நிதானமா ஒவ்வொரு வார்த்தைகளுமே நம்ம செவிக்கு விடுற மாதிரி வந்து ஜபத்தை வந்து செய்யுங்க. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்ணுங்க. So that is a multiples actually. Okay. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கருவேப்பிலை சேர்க்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி is fine. That is excluded. ஓகே. அவாய்ட் பண்ணக்கூடிய இடத்துல அவாய்ட் பண்ணிடுங்க. இல்லைன்னா நீங்க ஏன் வந்து கீரை பதார்த்தங்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னாக்கா இப்ப மழை காலம் இல்லையா? இந்த மழை காலத்துல வந்து புழு பூச்சி எல்லாம் நிறையவே கீரையில இருக்கு. அதை நாம கரெக்டா பார்க்க மாட்டோம். ஓகே. அந்த ஜீவனுக்குமே நம்மளால கஷ்டம். ஸோ அதாவது யோகிகள் எல்லாம் ஒரே இடத்துல ஏன் இருக்காங்கனாக்கா அந்த மழை காலத்துல வந்து அவங்க நடந்து செல்லக்கூடிய பாதையில எந்த ஒரு புழு பூச்சி அதிகமா வெளியில வரக்கூடிய காலகட்டங்கள் இது. அதனால அந்த சமயத்துல இடத்துல இருந்து அவங்க வந்து துண்டு பண்ணணுன்றதுக்காகத்தான். அப்பதான் இந்த ப்ரொவோச்சன்ஸ் எல்லாம் நிறையவே நடக்கும். ஸோ சத் சங்கங்கள் இதெல்லாமே இடத்துல இருந்து நடக்கக்கூடிய ஒன்று தான். அதனால இந்த 4 months வந்து நம்ம வந்து சிலதெல்லாம் தவிர்த்து விடுவது என்பது மிக உத்தமமான, நம்ம பக்தியில வந்து அதெல்லாம் நமக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ். ஓகே. ஆனா அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு நம்ம ஜபத்தை விட்டுறக்கூடாது. நீங்க அதெல்லாம் பண்றீங்களோ இல்லையோ ஜபத்தை மட்டும் கண்டிப்பா நல்லபடியா பண்ணுங்க. ஃபோக்கஸ்டா அட்டென்டிவ் சாண்டிங் அதை தான் நம்ம வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணணும்.
யார் ஒருத்தர் சாண்டிங்க பர்ஃபெக்ட் பண்றாங்களோ மிச்சம் எல்லாமே அவங்களுக்கு பர்ஃபெக்ஷனா பகவான் பண்ணி கொடுத்துருவார். இது உண்மை. ஏன்னா நம்ம போக்கஸ் எல்லாம் வந்து அந்த நாமங்கள் மீது இருக்கும். அப்படின்னா பகவான் வேறு நாமும் வேறு கிடையாது. ஓகே, அதனால நாமமும் பகவானும் ஒன்றாக இருப்பதால அவர் மீதே நம்ம வந்து மனதை வந்து வைக்கணும். ஈவன் நம்ம ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ் பண்ண போறோன்ற அந்த தாட்ஸ் கூட நம்ம எடுத்துட்டு வரக்கூடாது. ஒன்லி ஜஸ்ட் ஃபோக்கஸ் ஆன் த சிலபல்ஸ். அதாவது ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற அந்த மந்திரத்தின் மீது மட்டும் நம்ம மனசை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ மிச்சம் நம்மளை சுற்றி என்ன நடக்க போறதுன்றதை பற்றி நம்ம வருத்தப்படாம நீட்டா வந்து அமர்ந்து நம்ம வந்து we have to do the நாம ஜபா. ஸோ அதுதான் நமக்கு வந்து பக்குவத்தை கொடுக்கும். நம்ம கிட்ட இருக்கிற தேவையற்ற கலங்கங்கள் எல்லாம் வந்து விலக ஆரம்பிக்கும். இதெல்லாம் நமக்கு வந்து நல் மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால திஸ் இஸ் மேஜர் திங். அதுக்கப்புறம் பிரசாதம். இது ரெண்டு நம்ம வந்து கரெக்ட் பண்ண, இதெல்லாம் சிம்பிள் இல்லையா? இதை ரெண்டுத்தையும் நம்ம கரெக்டா நம்ம எடுத்துட்டு போனோம்னாலே ஆட்டோமேட்டிக்கலி மிச்சம் எல்லாம் வந்து நம்ம, அதாவது ஏதும் படிக்காதவனுக்கு கூட வந்து பகவான் ஞானத்தை கொடுப்பார் இல்லையா? அதுக்கு எக்ஸாம்பிள் வால்மீகியே இல்லையா? ஸோ மராமரம் அவர் எப்படி எழுதினார் ராமாயணத்தை? அவருக்கு எழுத படிக்க தெரியுமா என்ன? கிடையாது இல்லையா? ராமா என்ற நாமத்தை உச்சரிக்கவும் முடியாது. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் மரம் தான். அதனாலதான் மரான்னு சொல்லிட்டு ராமான்னு வந்தது கடைசியில. ஓகே, ஸோ அதில் இறைவன் மீது நம்ம எவ்வளோ, அதாவது நம்பிக்கை கொண்டு நாம செயல்படுத்துறோமோ அந்த அளவுக்கு நமக்கு உணர்தலை பகவான் கொடுப்பார். ஓகே, ஸோ அதனால நம்ம நிறைய உணர்தல் கொடுத்துட்டாருன்னு நம்ம யாருக்கிட்டையும் சொல்லிக்கவும் கூடாது. எனக்கு எந்த உணர்தலுமே இல்லைன்னு செயற்கையான முறையில வந்து சொல்லவும் கூடாது. நம்ம சொல்லக்கூடிய விதத்திலேயே அது தெரிஞ்சு போயிடும். எவ்வளவு செயற்கையா இருக்கும், எவ்வளவு இயற்கையா நம்ம யதார்த்தமா பேசுறோம். இதெல்லாமே பேசும் பொழுது நமக்கு நம்முடைய பாவத்திலேயே வந்து வெளிப்பட்டுடும். அதனால வந்து நம்ம ரெண்டு தரப்புலையும் போக வேண்டாம். நமக்கு தெரிஞ்சது நாம ஜபம். பகவான் நமக்கு வந்து நாம ஜபத்துல மனசை லயிக்கிறதுக்கு மட்டும் மனசை கொடுக்கட்டும் அப்படிங்கிற பிரார்த்தனை செய்து நாம அந்த நாம ஜபங்கள்ல நாம ஈடுபடணும். ஓகே, ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவ குஞ்ச விகாரி, ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவ குஞ்ச விகாரி, ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி ஜன வல்லபா ஹரி, ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி ஜன வல்லபா யசோதனந்தன பிரஜன ரஞ்சன, யசோதனந்தன பிரஜன ரஞ்சன, யமுனதீராவனச்சாரி, யமுனதீராவனச்சாரி, ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவ ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி,
ஜெய ராதா மாதவ குஞ்ச பிகாரி Krishna Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna எல்லாருக்கும் Hare Krishna Mataji, Pranam Mataji. Hare Krishna Mataji, Namaskaram. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Om Namo Bhagavate Vasudevaya. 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 Narayanam Namaskritya. Narayanam Namaskritya. Naram Chaiva Narottamam. Naram Narottamam. Devim Saraswatim Vyasam. Devi Saraswatim Vyasam. Tato Jayam Udirayet. Tato Jayam Nashtaprayeshu Abhadreshu. Nityam Bhagavata Sevayam. Sevaya Bhagatya Uttama Sloke. Bhagavatya Uttama Sloke Bhakti Bhavati Naistike. Reading from Bhagavatam, 6th canto, Poshanam Bhagam. ஸோ இதுல நாம முதல் காண்டம் அஜாமிலனுடைய வரலாறை பற்றி படிக்கிறோம். அப்படின்னா அவர் என்ன பண்ணார், வாழ்க்கை வளராறு எப்படி பண்ணார், அவர் எப்படி எடுத்துட்டு போனார் வாழ்க்கை அப்படிங்கறத பத்தி படிக்க போறோம். ஓகே, ஸோ ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு பிரேம மாதாஜி 3rd ஸ்லோகம் வாசிருங்க. விஜயகுமாரி மாதாஜி அண்ட் ராஜலட்சுமி மாதாஜி இவ்வளவு மட்டும் வாசிச்சா போறோம், ஏன்னா ஆல்ரெடி 2 ஸ்லோகம் இருக்கு சொல்றதுக்கு. ஓகே, ஸோ நாளைக்கு நம்ம பார்க்கலாம் வேற ஸ்லோகங்கள் எல்லாம், அப்படின்னா மண்டே. ஓகே. அதர்ம லக்ஷணா நானா நரகாசானுவர்ணிதாக மன்வந்தரஸ்சாவ்யக்யாத ஆத்ய ஸ்வயம்பவோ யுதஹ. எஸ், வாசிங் பிரேமா. அதர்ம லக்ஷணா நானா நரகாசானுவர்ணிதாக மன்வந்தராஸ்த்யவ்யக்யாத ஆத்தயக ஸ்வயம்புவோ யதக. ஆதர்ஷ லட்சணா பாவச் செயல்களால் அடையாளப்படுத்தப்பட்ட நானா பலவிதமான நரக லோகங்கள் வர்ணிதாக விவரிக்கப்பட்டன. மனு அந்தரக மனுக்களின் துமாற்றம். பிரம்மாவின் ஒரு நாளில் 14 மனுக்கள் உள்ளனர். ச கூட வியக்யாதக விவரிக்கப்பட்டது. ஆத்யக முதலாக. சுயம்புவக பிரம்மாவை நேரடி புதல்வர். எதக எதில். மொழிபெயர்ப்பு.
தாங்கள் 5ஆம் கண்டத்தின் முடிவில் பாவச் செயல்களிலிருந்து விளையும் பல வகையான நரக வாழ்வையும் 5ஆம் காண்டத்தில் பிரம்மதேவரின் புத்திரரான சுயம்பு மனுவால் பதவியேற்கப்பட்ட முதல் மன்வந்திரத்தையும் கூட விவரித்தீர்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விவரித்தீர்கள். ஓகே, ஃபைன். விஜயகுமாரி மாதாஜி. பிரியா வரதோ தானபதோ வம்ச தச்சரிதானி ச द्वीपवर्ष समुद्रात्रि नदी उद्यान वनस्पतीन् तरामण्डल समस्तानं भागलक्षणमानदः ज्योतिषां विवराणं च यदेदम् असरुजत् विभुः. यस् वासी. हरे कृष्ण माताजी. प्रिय व्रतोत्थानपदोर्वंशस् तच्चरितानि च द्वीपवर्ष समुद्रात्रि नदी उद्यान वनस्पतीन् तरामण्डल संस्थानं भागलक्षणमानतः ज्योतिषां विवराणां च एतद्यदेतम् असरुजत् विपुः. பிரியவிரதனின் உத்தான பதோ மற்றும் உத்தான பாதனின் வம்சத்தையும் தச்சரிதானி அவர்களின் இயற்கை பண்புகளையும் ச கூட த்வீப வெவ்வேறு கிரகங்கள், வர்ஷ நாடுகள், சமுத்திர கடல்கள், அத்ரி மலைகள், நதிகள், உத்தியான தோட்டங்கள், வனஸ்பதி மற்றும் மரங்கள், தரா மண்டல மண்ணுலகின், சம்ஸ்தானம் சூழ்நிலையை, பாக பிரிவுகளுக்கேற்ப லக்ஷண வெவ்வேறு அறிகுறிகள், மானதக மற்றும் அளவுகள், ஜோதிஷாம் சூரியன் மற்றும் விண்வெளி கோளங்களின், விவரானாம் தாழ்ந்த கிரக அமைப்புகளின், ச மேலும், யதா போல், இதம் இது, அஸ்ருஜத் படைத்தார், விபுகு பரமபுருஷர். மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. பிரபுவே, பிரியவிரத மகாராஜன் மற்றும் உத்தானபாத மகாராஜன் ஆகியோரை பற்றிய வம்சங்களையும் சிறப்பு இயல்புகளையும் தாங்கள் விவரித்தீர்கள். பரம புருஷர் இந்த ஜட உலகை பல்வேறு பிரபஞ்சங்களுடனும் கிரக அமைப்புகளுடனும் கிரகங்களுடனும் மற்றும் நட்சத்திரங்களுடனும் பல வகையான நாடுகளுடனும் கடல்களுடனும் மலைகள், நதிகள், தோட்டங்கள் மற்றும் மரங்களுடனும் படைத்துள்ளார். இவை இந்த மண்ணுலகில் சில, விண்வெளியில் உள்ள ஒளிரும் கோளங்களில் சில மற்றும் தாழ்ந்த கிரக அமைப்புகளில் சில என்று பிரிக்கப்பட்டுள்ளன. தாங்கள் இக்கிரகங்களையும் இவற்றில் வாழும் ஜீவராசிகளையும் தெளிவாக விளக்கியுள்ளீர்கள். பொருளுரை. பல்வேறு வகையான கிரகங்கள், நட்சத்திரங்கள் முதலியவைகளுடன் கூடிய இந்த முழு ஜட உலகையும் பரமனும் சிறந்த சக்தி வாய்ந்தவருமான பரம புருஷர் படைத்துள்ளார் என்பதையே இங்கு யதேதம் அசுருஜத் விபுகு எனும் சொற்கள் தெளிவாக சுட்டி காட்டுகின்றன. ஒவ்வொரு படைப்பிலும் உள்ள கடவுளின் கையை நாஸ்திகர்கள் மறைத்துவிட முயல்கின்றனர். ஆனால் ஒரு புத்திசாலியான சர்வ வல்லமை படைத்த சக்தியினாலன்றி வேறு எவ்வாறு இவ்வெல்லா படைப்புகளுக்கும் தோற்றத்திற்கு வந்துள்ளன என்பதை அவர்களால் விளக்க முடியவில்லை. இல்லாததை கற்பனை செய்து கொள்வது காலத்தை வீணடிப்பதாகும். பகவத்கீதையில் 8.8 அகம் சர்வஸ்ய பிரபுவோ நானோ அனைத்திற்கும் மூலம் என்றும், மத்த சர்வம் பிரவர்த்ததே சிருஷ்டியில் இருப்பவை எல்லாம் என்னிடமிருந்தே வெளிப்படுகின்றன என்றும், இதி மத்வோபஜந்தே மாம் உதாபாவ சமன்விதாக நான் எனது சர்வ சக்தியினால் அனைத்தையும் படைக்கின்றேன் என்பதை முழுமையாக ஒருவன் புரிந்து கொள்ளும் பொழுது அவன் பக்தி தொண்டில் உறுதியாக நிலை பெற்று எனது தாமரை பாதங்களில் பூரண சரணாகதி அடைகிறான் என்றும் பகவான் கூறுகிறார். துரதிருஷ்டவசமாக அறிவிலிகளால் கிருஷ்ணரின் பரத்துவத்தை உடனடியாக புரிந்து கொள்ள முடிவதில்லை. ஆயினும் அவர்கள் பக்தர்களுடன் சகவாசம் கொண்டு அதிகாரபூர்வமான நூல்களை படிப்பார்களானால்
படிப்படியாக சரியான புரிந்துணர்வுக்கு அவர்களால் வர இயலும். இதற்கு பற்பல பிரிவுகள் தேவைப்படக்கூடும். பகவத்கீதையில் 7.19 பகவான் பின்வருமாறு கூறுகிறார்: பகூனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வம் இதி ச மகாத்மா சுதுர்லபக. பற்பல பிறப்பு இறப்புகளுக்கு பிறகு உண்மையில் அறிவுள்ள ஒருவன் என்னையே எல்லாவற்றிற்கும் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக அறிந்து என்னிடம் சரணடைகிறான். இத்தகைய ஒரு மகாத்மா மிகவும் அரிதானவன். அவரது சக்தி பலவிதமாக பகவத்கீதை 7.4.5 பின்வருமாறு விளக்குகிறது: பௌதிக சக்தியின் ஒரு சேர்க்கையும் பூமிர் ஆபோ நலோ வாயுகு. ஆன்மீக சக்தியான ஜீவராசியும் ஒவ்வொரு படைப்பிலும் இருக்கிறான். ஆகவே இதே கொள்கைப்படி ஆன்மீக சக்தியும் பௌதீக மூலப்பொருட்களும் இணையும் போது இப்பிரபஞ்சம் சிருஷ்டிக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராஜலட்சுமி மாதாஜி. அதுனேஹ மகாபாக யதைவ நரகான் நரஹ நானோக்ர யாதனான்யேயா தன்மே வியாக்கியாதும் அர்ஹசி. ஹரே கிருஷ்ணா. அதுனேஹ மகாபாக யதைவ நரகான் நரஹ நானோக்ரயாதனான்யேயா தன்மே வியாக்கியாதும் அர்ஹசி. அதுனா இப்பொழுதே, மிக இந்த ஜட உலகில், மகாபாக மகாபாகியசாலியான சுத்ததேவரே, யதா இதனால், ஏவ உண்மையில், நரகான் பாவிகள் அனுபவிக்கும் நரகமான சூழ்நிலைகள் அனைத்தும், நர மனிதர்கள் நானா பலவகையான உக்ர பயங்கரமான யாத்தனான் துன்பகரமான சூழ்நிலைகளை அனுபவிக்க மாட்டார்களோ, தத் அதை மே எனக்கு வியாக்கியாதும் அர்ஹசி விவரிக்க வேண்டுகிறேன். மொழிபெயர்ப்பு. ஹரே கிருஷ்ணா. மகாபாகியசாலியான சுகதேவ கோஸ்வாமியே, மனிதர்கள் பலவிதமான நரக சூழ்நிலைகளை அடைந்து கடுமையான வேதனைகளை அனுபவிப்பதிலிருந்து எவ்வாறு காப்பாற்றப்படுவார்கள் என்பது பற்றி எனக்கு விளக்கி அருள்வீராக. பொருளுரை: பாவங்கள் செய்பவர்கள் நரகலோகங்களில் புகுந்து துன்புறும்படி கட்டாயப்படுத்தப்படுகின்றனர் என்பதை சுகதேவ கோஸ்வாமி 5ஆம் காண்டத்தில் 26ஆம் அத்தியாயத்தில் விளக்கியுள்ளார். பரீட்சித் மகாராஜன் ஒரு பக்தர் என்பதால் இதை எப்படி தடுத்து நிறுத்துவது என்று கவலைப்படுகிறார். ஒரு வைஷ்ணவர் பர துக்க துக்கி ஆவார். அதாவது அவருக்கு சொந்த தொல்லை எதுவும் இல்லை. ஆனால் மற்றவர்களின் தொல்லைகளை கண்டு அவர் மிகவும் மகிழ்ச்சி அற்றவராக உள்ளார். பிரகலாத மகாராஜன் கூறினார்: எம்பெருமானே, தங்களுடைய உன்னத குணங்களை போற்றி புகழ்ந்து ஆனந்த பரவச நிலையை அடையும் கலையை நான் கற்றுக்கொண்டு விட்டேன் என்பதால் எனக்கு சொந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லை. ஆனால் தங்களுக்கு செய்யப்படும் பக்தி தொண்டை பற்றி அறிவு சிறிதும் இல்லாது நிலையற்ற இன்பத்தில் மாயா சுறுசுறுப்பாக உள்ள இந்த மூடர்களை பற்றிய சிந்தனை என்னை வருத்துகிறது. ஆகவே எனக்கும் ஒரு பிரச்சனை உள்ளது. ஒரு வைஷ்ணவரால் எதிர்நோக்கப்படும் பிரச்சனை இதுதான். வைஷ்ணவர் ஒருவர் பரம புருஷரிடம் சரணாகதி அடைந்தவர் என்பதால் அவருக்கு சொந்த பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனால் அவர் இழிவடைந்த பந்தப்பட்ட ஆத்மாக்களிடம் இரக்கம் கொண்டிருப்பதால் இம்மையிலும் மறுமையிலும் அவர்களை நரக வாழ்வில் இருந்து காப்பாற்றுவதற்கான திட்டங்களை பற்றியே எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கிறார். எனவேதான் பரீட்சித் மகாராஜன் மனித குலத்தை நரகத்திற்கு செல்வதிலிருந்து எப்படி காப்பாற்றுவது என்பதை சுகதேவ கோஸ்வாமியிடமிருந்து அறிய விரும்பினார். மக்கள் எப்படி நரக வாழ்வில் நுழைகின்றனர் என்பதை சுகதேவர் முன்பே விளக்கியுள்ளார். எனவே அவர்களை அதிலிருந்து காப்பாற்றும் முறைகளையும் அவரால் விவரிக்க இயலும். புத்திசாலிகள் இந்த உபதேசங்களை நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக உலகம் முழுவதிலும் கிருஷ்ண உணர்வின் பற்றாக்குறை மேலோங்கி உள்ளது. இதனால் மக்கள் பெரும் அறியாமையில் ஈடுபட்டு துன்புறுகின்றனர். மேலும் மறுபிறவி உண்டென்பதை கூட அவர்கள் நம்ப மறுபிறவி வாழ்க்கை வரலாறு மறுபிறவி உண்டென்பதை
அவர்களுக்கு உணர்த்துவது மிகவும் கடினமாகும். ஏனென்றால் பௌதிக சுகத்தை தேடுவதில் அவர்கள் கிட்டத்தட்ட பித்தர்கள் போல ஆகியுள்ளனர். ஆயினும் அவர்களை காப்பாற்றுவதுதான் புத்தி சுவாதீனம் உள்ள ஒருவனின் கடமையாகும். பரீட்சித் மகாராஜன் இத்தகைய மனிதர்களை காப்பாற்றக்கூடிய ஒருவரின் பிரதிநிதி ஆவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वंशकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानंद माधवं श्री कृष्ण चैतन्य ஈஸ்வரம். ஓகே, நம்ம நேத்துல இருந்து இந்த முதல் 6 ஸ்லோகங்கள் வந்து போன அத்தியாயத்தினுடைய கண்டினியூஷன். அதாவது பரீட்சித் மகாராஜ் கடைசி 6வது இதுல வந்து கேட்கிறார் இல்லையா? என்ன கேட்கிறார்? இந்த அதாவது பக்தர்களுக்கு எப்பொழுதுமே கருணை உள்ளம் உண்டு. தான் சங்கடப்படுறத பத்தி அவர்கள் என்றைக்குமே பெரிதாக எண்ண மாட்டார்கள். ஸோ அடுத்தவங்க நம்ம முன்னாடி கஷ்டப்படுறத வந்து அவங்களால பொறுத்துக்கவும் முடியாது. ஸோ அஞ்ஞானத்தால் ஜீவராசிகள் இந்த பிரபஞ்சத்துல வந்து துக்கத்திற்கு ஆளாகிறார்கள். மேலும் வந்து நரக உலகங்களுக்கெல்லாம் தள்ளப்படுகிறார்கள் என்பதை வந்து அவருக்கு மன வருத்தத்தை கொடுக்கிறது. ஸோ இதை எப்படியெல்லாம் நம்ம வந்து அதாவது இந்த பௌதிகவாதிகள் வந்து அந்த மாதிரி ஒரு சங்கடத்திலிருந்து வெளியே எப்படி வர முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் அவர் வந்து வைக்கிறார் ஆக்சுவலி. ஸோ இது வந்து கருணை உள்ளம் கொண்டவர்கள் எப்பொழுதுமே நினைக்கக்கூடிய ஒன்று தான். அதுலேயும் தூய பக்தரா இருக்கக்கூடிய அவர் வந்து அவருடைய கேள்வி இதை சார்ந்து இருக்கிறது. ஏன்னா போன அத்தியாயத்துல நரக உலகங்களுக்கு எந்தெந்த தவறுகள் இழைத்தால் எந்தெந்த நரக உலகங்களுக்கு சென்று அங்கே இப்படிப்பட்ட தண்டனைகளை எல்லாம் பெற வேண்டியிருக்கும்னு சொல்லி, மேலும் சுகதேவ கோஸ்வாமி உனக்கு வெறுமனே அதாவது சில நரக உலகங்களை பத்தி மட்டும்தான் எடுத்துரைச்சிருக்கேன். அதாவது ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான நரக உலகங்கள் உண்டு அப்படிங்கிறதுமே வந்து அந்த இடத்துல விளக்கியிருக்கார். ஸோ இப்போ பரீட்சித் மகாராஜ் சொல்றார் சுகதேவ கோஸ்வாமி, பிரபுவே முக்தி மார்க்கத்தை நம்ம அதாவது நிவர்த்தி மார்க்கம் பிரவருத்தி மார்க்கம். பிரவருத்தி மார்க்கம் என்பது என்ன ஆக்சுவலி? அதாவது நம்ம பிரவருத்தின்னா நம்ம புலன்களை சுகிக்கக்கூடிய அந்த செயல்களில் ஈடுபடுவது. தர்ம அர்த்த காம மோட்ச இந்த சதுர் புருஷார்த்தங்கள்லையும் செயல்படுவதுமே வந்து இந்த பிரவருத்தி மார்க்கத்துல இருக்கக்கூடிய ஒன்று தான். நிவர்த்தி மார்க்கம் என்பது ஸோ பஞ்சம புருஷார்த்தம் என்று சொல்லக்கூடிய அதாவது பக்தி பாதையை வந்து நாம சொல்லலாம். ஒருவர் பக்தி பாதையை வந்து ஏற்று நடந்து செல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி வந்து அதாவது பக்தியில வந்து அவங்களால திளைக்க முடியும். நிவர்த்தி 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையிலிருந்து செயல்படக்கூடிய அந்த பிராப்தத்தை வந்து பெறுகிறார்கள், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி. அதுதான் ரொம்ப முக்கியம். நாங்க அதாவது முக்தி மார்க்கம் அங்கே நம்ம படிச்சது கிரம முக்தி படிச்சோம். ஓகே, ஸோ படிப்படியா வந்து கிரம முக்தின்னா படிப்படியா முன்னேற்றம் ஆன்மீகத்துல, அதை பத்தி நம்ம படிச்சோம். ஸோ அங்கே பக்தர்களை பற்றியும் படித்தோம், மற்றும் ஞான கர்ம யோகங்கள் நிலை பெற்றிருக்கிறவங்களையும் பற்றி படித்தோம். ஸோ இதெல்லாம் நம்ம மீண்டும் நினைவு கூற வேண்டும். தாங்கள் ஏற்கனவே விவரித்து விட்டீர்கள். அந்த மார்க்கத்தை பின்பற்றுவதால் ஒருவன் படிப்படியாக உயர்ந்த கிரகம் பிரம்மலோகத்திற்கு, இது வந்து கிரமமுக்தி யோகத்தை பத்தி சொல்றாங்க. ஓகே, ஸோ ஒவ்வொரு உலகத்தையும் கடந்து சென்று பிரம்மலோகத்திற்கு சென்று பிரம்மலோகத்துக்கு போன பிறகு நம்ம அங்கேயே இருக்கலாம் அப்படிங்கிற ஒருத்தருக்கு வந்து ஒரு வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்டம் என்று இருந்தால் இல்லையா, நல்ல ஒரு கர்மங்கள் என்று இருந்தால் அங்கேயே பிரம்மரோடு வாழக்கூடிய அந்த பிராப்தத்தை வந்து அவர்கள் பெறுகிறார்கள். மேலும் மகா பிரளயம் வரும் பொழுது பிரம்மர் எப்பொழுதும் வந்து ஆன்மீக உலகத்துக்கு செல்கிறாரோ அப்போ அந்த சக்தி லோகத்துல இருக்கக்கூடியவங்களும் அவ்வாறே அவரோடு சேர்ந்து அந்த வைகுண்டங்களுக்கு செல்கிறார்கள்.
அப்ப அது வரைக்கும் காத்துட்டு இருந்து போகணும்னாலும் இருந்து போகலாம். ஸோ இதுவுமே வந்து சொல்லப்பட்ட ஒன்றுதான் அங்கே. இதெல்லாம் நாம் நினைவு கூற வேண்டும். அங்கிருந்து பிரம்மதேவருடன் அவர் ஆன்மீக உலகுக்கு உயர்த்தப்படுகிறார் இல்லையா? கண்டிப்பா. இவ்விதமாக உலகில் தொடர்ச்சியான பிறப்பு இறப்பும் வந்து நின்று விடுகிறது. அதாவது ஒரு ஜீவனுக்கு வந்து மீண்டும் பிறவாத ஒரு நிலையை வந்து ஏற்படுத்த வல்லது எப்படின்னா இறைவனுடைய திருநாட்டை சேரும் பொழுது மட்டும்தான். இல்லைன்னா நம்ம மீண்டும் இந்த இடத்துல பிறவி எடுக்க வேண்டியதுதான். பரீட்சித் மகாராஜன் ஒரு வைணவர் ஆவார் இல்லையா? அவர் தாயினுடைய கருவில் இருக்கும் பொழுதே அவர் அங்கேயே பகவானை தரிசனம் பெற்றார் இல்லையா? சோ யார் தரிசனத்தை பெறுகிறார்களோ அவர் கண்டிப்பா வந்து தே ஆர் த பியூர் டிவோட்டிஸ். ஓகே, இறைவனுடைய தரிசனத்தை பெறுபவர்கள். அதுக்காக நம்ம வந்து கற்பனையா நான் கடவுளை வந்து நான் வந்து தரிசனம் பெற்றேன்னு சொல்லக்கூடாது. தானாகவே வர வேண்டும். ஓகே, எனவே 5ஆம் காண்டத்தில் முடிவில் பல்வேறு நரகம் போன்ற சூழ்நிலைகளை பற்றி வர்ணனை கேட்ட அவர் பந்தப்பட்ட ஆத்மாக்களை எப்படி மாயின் பிடியிருந்து விடுவித்து பரமபதம் அடைய செய்வது என்பதை பற்றி எண்ணி மிகவும் கவலை கொண்டார். எனவே அது ஆன்மீக குருவான சுகதேவ் கோஸ்வாமி 2வது காண்டத்தில் விவரித்திருந்த நிவிருத்தி மார்க்கம் அல்லது முக்தி மார்க்கத்தை பற்றி அவருக்கு ஞாபகப்படுத்தினார். சோ மரண வாயிலிருந்து பரீட்சித் மகாராஜ் சுகதேவ் கோஸ்வாமி சந்திக்கும் பொழுது பெரும் பேறு பெற்றார். அவர் அந்த கடினமான நேரத்தில் சுகதேவருடன் முக்தியையும் வழிகளையும் பற்றி விவரித்தார் இல்லையா? மோட்சம், முக்தி. முக்தி என்றால் இந்த 5 விதமான முக்திகள். ஓகே, அது பர்மனன்ட் கிடையாது இல்லையா? ஸோ அதாவது அதுலயுமே வந்து சாயுஜ்ய முக்தி. எப்ப வேணாலும் நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு திரும்பி வர வேண்டியிருக்கும். அதற்குமே வந்து நீங்க உங்களுக்கு காரணங்கள் சொல்லியிருக்கேன் நான் இல்லையா? ஸோ இந்த மகத்துவம் என்பது விரிவடைந்து இல்லையா? ஸோ அந்த மகத்துவம் அது எங்க இருக்கு? காரண கடல்ல தான். ஸோ அப்போ அங்க இருக்கக்கூடிய சாயுஜ்ய முக்திகள் இருக்கக்கூடிய அந்த ஜீவன்கள் எல்லாமே மீண்டும் இந்த உலகத்திற்கு திரும்பி வரும். ஓகே, அதனால சாயுஜ்ய முக்தி வந்து நித்தியமான முக்தி கிடையாது. ஓகே, இறைவனை அடையக்கூடிய முக்தி கிடையாது அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கணும். மேலும் நமது ஆன்மீக குருவான சுகதேவ் கோஸ்வாமி 2வது காண்டத்தில் விவரித்த நிவர்த்தி மார்க்கம் அல்லது முக்தி மார்க்கத்தை பற்றி அவருக்கு ஞாபகப்படுத்தினார். மரண வாயில் இருந்த பரீட்சித் மகாராஜன் சுகதேவ் கோஸ்வாமியை சந்திக்கும் பெரும் பேறு பெற்றார். ஏன்னா அவருமே வந்து ஒரு தூய பக்தரானார். அவர் அந்த கடினமான நேரத்தில் சுகதேவரிடம் முக்தி அடையும் வழிகளை பற்றி விசாரித்தார். சுகதேவ் கோஸ்வாமி அவரது கேள்விகளை மிகவும் பாராட்டி பின்வருமாறு விளக்க ஆரம்பிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. வரியான் ஏஷேதே பிரசன்ன கிருதோலோகஹிதம் நிருப ஆத்மவேத் சம்மதஹ பும்சாம் ஸ்ரோத்யவ்யாதிஷு யஹ பரஹ. அரசே, உமது கேள்வி எல்லா வகையிலான மக்களுக்கும் நன்மை பயக்கக்கூடியது என்பதால் அது பெருமைக்குரியதாகும். இக்கேள்விக்கான விடை கேட்க தகுந்த முக்கிய விஷயமும் அனைத்து ஆன்மீகர்களாலும் அங்கீகரிக்கப்பட்டதாகும். ஸோ அதாவது இவர் இப்ப பரீட்சித் மகாராஜ் நரக உலகத்திலிருந்து ஜனங்க அவஸ்தப்படுவாங்க இல்லையா? ஸோ அதுல இருந்து விடுதலை பெறணும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படாம இருக்கணும்னா அதற்கான வழிகள் என்ன அப்படிங்கறதான் கேட்க போறேன். பந்தப்பட்ட நிலையில் உள்ள ஜீவராசிகள் பலவிதமான நரக சூழலில் துன்புறுவதற்கு பதிலாக முக்தி மார்க்கமான பக்தி தொண்டை ஏன் ஏற்க மறுக்கிறார்கள் என்பதை கண்டு வியப்படைந்தார். 100% இந்த காலகட்டத்திலுமே இல்லையா? இந்த காலகட்டத்திலுமே வந்து ஒரு வீட்டுல வந்து அதிகமாக ஒருத்தர் பக்தி பண்ணா அவங்களுக்கு ஏதோ பைத்தியம் முடிச்சிடணும்னு சொல்லலாம். இது கூட சொல்லுவாங்க. அடுத்து வந்து அவங்களதே ஒரு ஏதோ பண்றாங்க, ஷோ பண்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே அந்த பக்தனுடைய நிலை என்னவென்றே தெரியாமலே அஜ்ஞானத்தில் வந்து இந்த மாதிரி வந்து அறிவிலித்தரமான கருத்துக்களை எல்லாமே அவங்க வந்து பகிர்வாங்க. ஓகே, ஸோ இதை வந்து நாம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா, அதாவது பக்தி கொள்பவர் வந்து அங்க இருக்கக்கூடிய அனைவருக்குமே சேர்த்து வந்து பக்தி பண்ணணும். ஓகே, பெரிய மனத்தோட. ஸோ தான் அவங்களுக்கு எல்லாம் பக்தி பண்றன்ற விஷயத்தை கூட அவங்க சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, ஸோ இறைவன் தொண்டு ஆற்றுவதற்கு இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு இது. இதை நாம் என்றைக்குமே வந்து நழுவ விடக்கூடாது. ஸோ மேலும் இந்த பக்தியில இருக்கக்கூடியவங்க, மேலும் நம்ம வீட்டுல யாராவது பக்தி பண்ணாங்கனாக்கா அவங்களுக்கு நம்ம உபதிரவங்களும் கொடுக்கக்கூடாது. ஓகே, ஸோ நம்மளால முடிஞ்ச சகாயங்களை வந்து அவங்களுக்கு செய்வதற்கு நாம தயாராக இருக்கணும். இப்படி இருதரப்பினுடைய ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டுல வந்து அந்த பக்தர் வந்து பக்தியில வந்து முன்னேறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இல்லைன்னா
இந்த பிரவிற்த்தி மார்க்கத்திலே இருந்து சதுர்புருஷார்த்தங்கள்ல இருந்து நாம செயல்பட வேண்டியதுதான். ஓகே. வஞ்சகல்பத ரூபியஷ கிருபா சிந்துபிய ஏவச்ச, அதாவது ஒரு வைஷ்ணவர் கருணை கடலாவார். ஓகே. பரதுகி துகி, அதாவது பிறருடைய வேதனை கண்டு அவர் வேதனைப்படுகிறார். பரதுக்க துக்கி. எனவே நரக வாழ்வில் துன்புறும் பந்தப்பட்ட ஆத்மாக்களம் பரிசுத்த மகாராஜ் இரக்கம் கொண்டிருந்ததால் ஸ்ரீமத் பாகவதத்தின் துவக்கத்தில் விவரித்த அதே முக்தி மார்க்கத்தை தொடர்ந்து விவரிக்கும்படி சுகதே கோஸ்வாமியிடம் வந்து கேட்டுக்கொள்கிறார். ஆக்சுவலி இவ்விஷயத்தில் அசம்ருதி என்னும் சொல் வந்து மிகவும் முக்கியமானதாகிறது. சம்ஸ்ருதி என்பது சொல், பிறப்பு இறப்பு அடங்கிய வாழ்வில் தொடர்வதை வந்து குறிக்கிறது. ஆனால் அசம்ருதி முக்தி மார்க்கத்தை, நிவிற்த்தி மார்க்கத்தை குவைட் ஆப்போசிட். ஸோ இது வந்து பிரவிற்த்தி மார்க்கம்னா இது நிவிற்த்தி மார்க்கம். ஓகே. இவ்வழியில் ஒருவனது பிறப்பு இறப்பு முடிவடைந்து படிப்படியாக அவன் பிரம்மலோகத்திற்கு முன்னேறுகிறான். ஆனால் உயர் கிரக அமைப்புகளில் செல்வதில் விருப்பமில்லாத தூய பக்தன் பக்தி தொண்டினை நிறைவேற்றி உடனே பரலோகத்திற்கு திரும்பி செல்கின்றான். தெக்வா தேக புனர்ஜென்மம் நைத்திமாம் யேசு அர்ஜுனா, இல்லையா பரிசுத் மகாராஜ். எனவே பரிசுத் மகாராஜ் பந்தப்பட்ட ஆத்மாக்களின் பொருட்டு சுகதேவ கோஸ்வாமியிலிருந்து முக்தி மார்க்கத்தை பற்றி கேட்க மிகவும் ஆவல் கொண்டிருந்தார். ஸோ இப்படி இந்த பௌதீக சங்கடத்திலிருந்து ஒரு ஜீவன் எவ்வாறு வந்து தன்னை வந்து ரட்சித்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வைக்கிறார். ஆக்சுவலி உண்மையிலே எல்லாத்துக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன். நம்ம பகவத்கீதையில கூட நம்ம 18 அத்தியாயங்கள் படிக்கிறோம் இல்லையா? அது அநேக கேள்விகள் எல்லாம் கேட்கப்படுகிறது. ஆனா அதற்கு மெஜாரிட்டியான பதில்கள் வந்து பக்தி தொண்டு தான். பாகவதம் அதை தான் அதாவது உணர்த்துகிறது. ஆக்சுவலி ஓகே. ஆச்சாரியார்கள் பின்வருமாறு கருத்துரைக்கின்றனர். முதலில் கர்மயோகத்தை செய்து பிறகு ஞான யோகத்தை நிறைவேற்றி இறுதியாக பக்தி யோகத்தை படித்தரத்திற்கு வருவதால் ஒருவன் முக்தி அடைகிறான் என்பதே கிரம யோக பலே தேன என்னும் சொல்லு வந்து குறிப்பிடப்படுகிறது. ஆனால் பக்தி யோகம் மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதால் கர்ம யோகம் அல்லது ஞான யோகத்தின் உதவி அதற்கு அவசியமே கிடையாது. கர்ம யோகத்திற்கும் ஞான யோகத்திற்கும் வேணா பக்தி யோகத்தினுடைய சகாயம் தேவை. ஏன்னா கர்ம யோகத்திலே நாம் இருந்தாலும் பக்தி யோகத்துல வந்து நாம் நிலை பெற்றால் மட்டும்தான் நம்ம யோக நிலை முழுமை அடையும். அதே போல ஞான யோகத்தை மட்டுமே நாம் செய்து கொண்டிருந்தா நம்ம யோகத்துல முழுமை அடைபவர்கள் கிடையாது. அந்த ஞான யோகத்திலுமே பக்தியை நம்ம வந்து அதாவது அதுல நாம் இணைத்தால் மட்டும்தான் வந்து அந்த யோகம் வந்து முழுமை அடையும். இல்லைன்னா மாதாஜி முதல்ல பக்தி யோகத்துல இருந்தாலே ஞான யோகம் முதல்ல பக்தி யோகம் வந்து யாருக்கும் கிடைக்கிறது இல்ல மாதாஜி. அதாவது அவங்களுடைய கோட்டா ஆல்ரெடி அதாவது ஞான கர்மா கோட்டாலாம் ஒருவேளை முந்தைய ஜென்மத்துல அவங்க முடிச்சிருந்தா டைரக்டா சில பேர் டிவோட்டி வீட்டுல வந்து பிறப்பாங்க. அவங்க வெறும் பக்தி யோகம் மட்டும்தான் பண்ணிட்டு இருப்பாங்க. இல்ல மாதாஜி, அந்த ஞானம்ங்கிறது தெரியறதுக்கே நமக்கு அந்த பக்திங்கிறது கொஞ்சம் இதுதான் ஞானம், இத நம்ம இப்படிதான் செய்யணும், இந்த கர்மா செஞ்சாதான் இந்த ஞானம் வரும் அப்படிங்கறதெல்லாம் எப்ப வரும் அப்படின்னா அவனுக்கு மனசுல ஒரு தெளிவு, பகவான் மேல ஒரு நம்பிக்கை, பகவான் ஒருத்தர் இருக்காருன்ற ஒரு சிறு துளி நம்பிக்கை இருந்தாதானே அதெல்லாம் வரும் மாதாஜி. 100% இல்லைன்னா அது வெறும் வறண்ட தத்துவங்களாகி முழுமையாத யோக நிலையில வந்து அவங்க வந்து இருப்பாங்க. அப்படியே ஒருத்தர் வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கினாலும் அவர்கள் மீண்டும் வந்து ஒரு அவங்களுடைய அந்த நல்ல ஒரு காரியத்திற்காக வந்து ஒரு ஆன்மீகத்தில் மிகவும் உயர்வான இதுல இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல பிறக்கிறதோ இல்ல வந்து நல்ல செல்வந்தர் வீட்டுல பிறக்கிறதோ அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைக்கும். நாம செய்யக்கூடிய கர்மங்கள் அடுத்த பிறவி எங்கன்றதை வந்து கரெக்டா நிர்ணயிக்கும். அதுவுமே அது மட்டும்தான் கிடையாது. இந்த உடலை விட்டு நீங்கும் பொழுது நம்ம எந்த மாதிரியான உணர்வுகளை கொண்டு உடலை விட்டு நீங்குறோம், அதோடு நம்மளுடைய அக்கௌண்ட் பேலன்ஸ் வச்சு நமக்கு அடுத்த பிறவி எங்கன்றது டிசிஷன் வந்துடும். ஆனா அங்கே பிறந்த பிறகு நாம இந்த இயற்கையினுடைய 3 குணங்களோட இணைந்து நாம செயல்படும் பொழுது இல்லையா, ஸோ அதை பக்குவமா எடுத்து சென்றால் நமக்கு அந்த ஒரு வாழ்க்கையிலே நம்ம இறைவனுடைய திருவடியில் சேர்வதற்கான மார்க்கம் கிடைக்கும். ஆனால் அதையுமே நம்ம வந்து சரியா பயன்படுத்திக்காம தவறான விஷயத்துல வந்து பயன்படுத்தினோம்னா அஞ்ஞானத்துல போய் உழண்டு அடுத்த ஜென்மம் வந்து மனித ஜென்மமாக பிறக்கிறதுக்கான வாய்ப்பை கூட நாம இழக்க நேர்ந்து விடும். அதனால ஆச்சாரியர்கள் பின்வருமாறு சொல்றது வந்து இது நம்ம மேல சொந்த கிரம முக்தி. ஓகே. அதாவது பக்தி துண்டு, அதாவது கர்மயோகம் ஞான யோகத்தை செய்து படிப்படியா வந்து பக்திக்கு வர்றது.
மேலும் பக்தி யோகம் மிகவும் சக்தி வாய்ந்தது. பக்தி யோகத்திற்கு வந்து மற்ற 2 யோகத்தினுடைய சப்போர்ட் அவசியமே கிடையாது. இட் இஸ் ஆல்ரெடி வந்து என்கேப்சுலேட்டட் இல்லையா? பக்தி யோகம் பண்றவங்களுக்கு ஆல்ரெடி அவங்களுடைய கடமை எப்படி செய்யணுன்றது அவங்களுக்கு தெரியும். அடுத்து வந்து அவங்க ஞானத்தை வந்து அடைய பெற்றிருப்பாங்க. அதனால இந்த 2ம் ஆல்ரெடி கவர்டு. ஆனா அதே கர்மமோ ஞானமோ செய்யும்பொழுது பக்தி கவர் ஆகாது. ஸோ இது உல்டா வந்து நடக்காது. மேலும் பக்தி யோகத்தை மேற்கொள்வதால் ஆன்மீக உலகிற்கு ஏற்றம் பெற முடியும் என்பதில் ஐயமே கிடையாது. மாம் ஏ வைஷ்யசி அசம்சய. அதாவது கிருஷ்ணர் பகவத்கீதையில வந்து சொல்றார் 8-9 ஸ்லோகத்துல, சரி 8.7 ஸ்லோகத்துல, பக்தி யோக முறைகளினால் ஒருவன் ஆன்மீக உலகத்தில் திரும்பிச் செல்வது நிச்சயம் என்று கூறுகிறார். எஸ், யார் ஒருத்தர் வந்து பக்தி யோகத்தை பயிற்சி பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து இறைவனுடைய நாட்டுல வந்து ஒரு இடம் உண்டு அப்படிங்கிறது வந்து சொல்ல. ஆனால் யோகிகள் சில சமயங்களில் நேராக ஆன்மீக உலகத்துக்கு செல்வதற்கு பதிலாக மற்ற கிரக அமைப்புகளை காண விரும்புகின்றனர். இந்த தியான பயிற்சிகள் செய்யறவங்க இல்லையா? ஒவ்வொரு கிரகத்தையுமே வந்து அவங்களுக்கு பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ். இறுதியில மகத்தத்துவத்தை விடும் பொழுதுதான் அவங்க அந்த சூக்ஷ்ம உடலை கூட இந்த இடத்துல விட்டுட்டு வெறும் ஆன்ம ரூபத்துல போய் அங்க சேருவாங்க. ஓகே, இதனால் அவர்கள் பிரம்மண என்னும் சொல்லால் இங்கு குறிப்பிடப்படுவது போல் பிரம்மம் காலத்தில் பிரம்மதேவர் அனைத்து பிரம்மலோக வாசிகளுடன் நேராக ஆன்மீக உலகிற்கு செல்கிறார். ஸோ அவரை சுத்தி இருக்கக்கூடிய அவர் லோகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அவர் வந்து கோ பேக் டு காட் ஹெட். பிரம்மணா சஹ தே சர்வே சம்பிராப்தே பிரதிச்சஞ்சரே பரஷ்யாந்தி பிரதாத்மானக பிரவிஷந்தி பரம்பதம். அது அவருடைய திருவடிகள். பிரம்மலோகத்தில் உள்ளவர்களின் உயர்ந்த நிலையின் காரணத்தால் பிரளய காலம், இது வந்து மகா பிரளய காலத்துல கடைசி இல்லையா? ஸோ அப்போ அவர்கள் பிரம்மதேவருடன் நேராக ஆன்மீக உலகத்துக்கு செல்கின்றனர். ஸோ பிரம்மதேவருடைய ஆயுட்காலம் வரைக்கும் இருக்கணும். மேலும் மாமுனிவரான சுகதேவ கோஸ்வாமியே ஜீவராசியானவன் ஜட இயற்கை குணங்களின் பாதிப்பிலிருந்து விடுபட்டால் அல்லாது இன்பத்தையோ துன்பத்தை அனுபவிப்பதற்கான வெவ்வேறு வகையான உடல்களை பெற்றுக்கொண்டே இருக்கிறான். 100% இல்லையா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இயற்கையினுடைய குணங்களே வந்து நம்மளை வந்து நல்லவங்களாகவும் தீயவங்களாகவும் கூட நம்மளை வந்து பிரதிபலிக்கும். அதனால இந்த குணங்கள் இயற்கை பாதிப்பிலிருந்து விடுபட்டால் அல்லாது அப்படின்னா இந்த இம்பேக்ட் அப்படின்னா பாவங்களிலிருந்து நாம விடுபடாத அல்லாது இன்பத்தையோ துன்பத்தையோ வந்து நாம் அனுபவத்திற்கான வெவ்வேறு வகையான உடல்களையே பெற்றுக்கொண்டேதான் இருக்க வேண்டும் இல்லையா? மேலும் அவன் பெரும் உடலுக்கேற்ப அவன் வேறுபட்ட விருப்பங்கள் இருப்பதாக புரிந்து கொள்ளப்படுகிறது. 100%. ஒவ்வொருத்தருக்கு இருக்கக்கூடிய ஆசைகள் வந்து வேறுபட்டது. அவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற உடலை கொண்டு அந்த சுபாவம் நடத்தை இல்லையா? ஸோ கர்ம ஞான அதாவது கர்ம ஞான சுபாவம் வந்து ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. ஓகே, ஸோ இந்த சுபாவம் வந்து நம்ம பிறக்கும் பொழுது, அதாவது சுபாவம் எப்படி நமக்கு குடிக்கொள்கிறது யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. எஸ், ராஜலட்சுமி மாதாஜி கை உயர்த்திருக்கீங்க. ஏதாவது டவுட் கேட்கணுமா மாதாஜி? சுபாவம்ங்கிறது பேரண்ட்ல இருந்து வர்றதா அல்லது அவங்களுக்கே இயற்கையா இருக்கிறதா மாதாஜி? காம்பினேஷன் குணங்களால வரக்கூடியது. குணங்களால வரும். ஆனா நம்ம கூட ஒரு குடும்பத்துல பிறக்கிறோம்னா அந்த மாதிரி ஒரு கர்மங்களை கொண்ட குணத்துலதான் நாம மீண்டும் பிற வேண்டும். 2-3 குழந்தைகள் இருந்தா ஒரு குழந்தைக்கு ஒரு சுபாவம் இருக்கு, இன்னொரு குழந்தைக்கு ஒரு சுபாவம் இருக்கு. ஆனா பேரண்ட் வந்து சேம். அப்படி இருக்கும்போது ஹவ் அது மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம செஞ்ச கர்மாவுக்கு பரவாயில்ல நம்ம குணங்கள் கூட வருமல்ல மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், கர்மாவோட இணைந்ததுதான். ஆனா அந்த குணங்களுமே வந்து நம்ம இந்த உலகத்துல வரும் பொழுது பிறக்கும் பொழுது இருக்கக்கூடிய குணாதிசயம் கடைசி வரைக்கும் நாம ரீடைன் பண்றோமா அப்படின்னாக்கா மிகப்பெரிய கேள்விக்குரியது. ஆமாம், அது பிராக்டிக்கலாவே தெரியும். இப்போ முந்தைய ஜென்மத்துல அவன் வந்து ரொம்ப டேலண்டா இருந்திருக்கான்னா அவன் இந்த ஜென்மத்துல வந்து அப்ப அந்த ஜென்மத்துல அவன் என்னெல்லாம் தவறு இழைத்தானோ அதற்கான தண்டனைகள் என்ன பேர்ல இந்த இடத்துல அனுபவித்துதான் ஆகணும். அதை தவிர்க்க முடியாது. ஆனா அவன் எப்படி அதை எடுத்துக்கொள்றான்றதை பொறுத்துதான் அதுவே வந்து கடைசியான ஒரு இதுவான்றது வந்து அந்த நபருடைய செயல்படும் தன்மையை வச்சுதான். ஸோ எப்போ ஒரு பக்தர் வந்து
இந்த ஜென்மத்துல நடக்கக்கூடிய சங்கடங்களை எல்லாம் பகவான் தனக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்புகளாக எடுத்துக்கொள்கின்றானோ அவன் வந்து நற்பாதையில வந்து நிவிருத்தி மார்க்கத்துல முன்னேறுவான். அதே ஒருத்தன் வந்து இறைவன் கொடுத்த வாய்ப்புகளை வந்து தன்னுடைய சுயநல புலனுக்காக திருப்தி கொள்வதற்காக அவன் உபயோகப்படுத்தி கொண்டால் அவன் வந்து பந்தப்படக்கூடிய நிலைக்கு தன்னை அந்த இடத்துல அவனுக்கு அறியாமை வந்துருது இல்ல பிகாஸ் ஆஃப் ignorant only. எஸ், தமஸ் குணத்தோட அவன் வந்து காம்பினேஷன் ஆஃப் ரஜோ அண்ட் தமஸ் கூட இருக்கலாம். சில இடங்கள்ல, சில இடத்துல வெறும் அஞ்ஞானத்துல செயல்படலாம். ஆனா சத்தத்துல ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் ஒரு ரொம்ப இன்டெலிஜென்டா ரொம்ப திடீர்னு ஒரு சேஞ்ச் வந்துருது மாதாஜி அவங்க கிட்ட. அப்போ அந்த அறியாமை எப்படியோ வந்து அவங்களுக்கு ஒட்டிக்குது. அதுக்கு அது எப்படி வரும்னா அவங்க அகங்காரத்தை வெளிப்படுத்திருப்பாங்க. ஓகே, எஸ், இது வந்து நம்ம தவறான கண்ணோட்டத்தில் எடுத்துக்கவே கூடாது. அகங்காரம் என்பதை இது நம்ம எல்லாருக்குமே உண்டு. நம்ம கிட்ட 24 பண்புகள்ல ஒரு பண்பு இல்லையா? அந்த அகங்காரம் வந்து நம்ம வந்து மடைமாற்றிக்கொள்ளும். அது எப்போ வரும்னா நம்ம கிட்ட பணிவு வரும்பொழுதுதான் அந்த மடைமாற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பே கிடைக்கும். எது வரைக்கும் நம்ம கிட்ட பணிவு இல்லையோ, பகவான் திருவடிகள்ல நம்ம அது உயர்வான அந்த ஸ்தானத்தை நம்ம உணரவில்லையோ, நாம அவருடைய திருவடிகள்ல வந்து நம்மள நாம மனதளவுல சமர்ப்பிக்கணும்ன்ற அந்த பாவம் இல்லையோ, அது வரைக்கும் அந்த அகங்காரம் நம்மளை விட்டு போகாது. ஓகே, சரணாகதி எனக்கூடிய அந்த இது இல்லையா? நம்ம ஸ்ரீ வைஷ்ணவத்துல கூட பாத்தீங்கன்னாக்கா பிரபத்தி எடுத்துப்பாங்க இல்லையா? fully they are surrendered. ஓகே, அந்த ஒரு பாவத்தை வரும்போது அவங்களுக்கு அந்த ஆச்சாரியார்கள் வந்து இந்த பிரபத்தியை பண்ணி கொடுப்பாங்க. ஸோ தட்ஸ் ஹவ் இட் இஸ். ஆனா அதையெல்லாம் பெற கூட நாம என்ன பண்றோம்? சில சமயங்கள்ல நாம இந்த பௌதீக குணங்களால பாதிக்கப்படுகின்றோம். இது எப்பவுமே காம்படிஷன் நடந்துட்டே இருக்கும். ஒரு குணாதிசயம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல மேலோங்கி இருக்கும். சில சமயத்துல இந்த ஸ்லோகம் கூட நீங்க படிச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ ஒரு சில சமயங்கள சத்வம் வந்து ரஜசையும் தமசையும் தாண்டி உயர்ந்து நிற்கும். ஒரு சில சமயங்கள்ல வந்து ரஜோகுணம் வந்து மற்ற 2 குணங்களையுமே தாண்டி உயர்ந்து நிற்கும். அப்படின்னா அந்த நபர் வெளிப்படுத்தக்கூடிய பாவம் அது. அடுத்து வந்து சில சமயங்கள அஜ்ஞானம் வந்து இந்த மற்ற 2 குணங்களையே தோற்கடித்து நிற்கும். ஓகே, ஸோ இது எப்பவுமே இந்த காம்படிஷன் எல்லார்கிட்டயுமே இருந்து, ஐயோ நான் தமசிக் கிடையாது, நான் ரஜசிக் கிடையாதுன்னு நம்ம வந்து சொல்லிக்க முடியாது. எந்த சூழ்நிலையுமே வந்து இந்த காம்படிஷன் நடந்துட்டு தான் இருக்கும். ஆனா அந்த நபர் எப்படி அதையெல்லாம் வந்து கையாள்கிறார் என்பதை பொறுத்துதான் அந்த குணாதிசயம் வெளிப்படுமா வெளிப்படாதா என்பது வந்து சொல்ல முடியும். ஒரு நபர் வந்து 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட அந்த விசுத்த சத்துவத்துல நிலை பெறும் பொழுது இந்த தமஸ் ரஜஸ் வந்து வேலை செய்யாது. ஈவன் சத்துவத்திலுமே வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத அந்த ஒரு நிலையில போய் அந்த ஜீவன் வந்து நிலை பெறுவான். அதுதான் தூய பக்தி நிலை என்பது. அதனால அந்த பக்தரை வந்து தூய பக்தர் என்றும் சொல்லப்படுவது. ஓகே, சோ இந்த மாதிரி நம்ம அந்த பக்தி நிலை இருக்கிறதுனாலதான் அவங்க அந்த சத்துவ நிலையிலேயே ஸ்டேபிளா அந்த பக்தி இருந்தா மட்டும்தான் நீங்க சத்துவத்தை வந்து நிலைப்படுத்தி கொள்ள முடியும். பக்தர் அற்றவர்களால வந்து சத்துவத்தை நிலைப்படுத்தி கொள்ள முடியாது. அவங்க முயற்சி பண்ணினே தான் இருப்பாங்க, ஆனா நிலை பெற முடியாது. ஓகே, மேலும் இவ்விருப்பங்களை பின்பற்றுவதன் மூலமாக தாங்கள் முன்பே விவரித்தது போல எதனால் ஒருவன் சொர்க்கலோகங்களுக்கு ஏற்றம் பெற முடியுமோ அந்த பிரவருத்தி மார்க்கத்தை நான் கடந்து செல்கிறேன். அவன் கடந்து செல்கிறான். ஓகே, அதாவது பிரவருத்தி மார்க்கம், நிவர்த்தி மார்க்கம். பிரவருத்தி வந்து நம்மளை வந்து பந்தப்படுத்தும். பிரவருத்தி வந்து தர்ம அர்த்த காம மோட்சத்துல இருக்கக்கூடிய அந்த செயல்கள், தர்ம அர்த்த காம இந்த 3ஐயுமே செயல்படுத்த வைக்கும் இல்லையா? எப்ப இதெல்லாம் முடியுதோ அதுக்கப்புறம் தான் மோட்சத்திற்கான மார்க்கத்தை அந்த ஜீவன் வந்து தேடும். சோ 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் செயல்படுவது என்பது நிவர்த்தி மார்க்கம். நிவர்த்தி மார்க்கம் வந்து விடுதலைக்கான நிலையை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பௌதீகத்திலிருந்து விலகி இருக்கக்கூடிய மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரவருத்தி வந்து பௌதீக ஆசைகளை ஈடுபடுத்தி நம்ம புலன் நுகர்ச்சி மற்றும் வந்து பலன் கருதும் செயல்கள்ல நாம எடுத்து செல்வோம். சோ இந்த 2 மார்க்கத்தை வந்து நாம நன்னா புரிஞ்சுக்கணும். பகவத்கீதையில வந்து யாந்தி தேவான் பித்ரு யாந்தி பித்ருவிரதாக பூதானி யாந்தி பூதேஜ்ய யாந்தி மத்யாஜினோ அபிமாம்.
ஸோ கிருஷ்ணர் சொல்றாரு இல்லையா, 9th சாப்டர் ஃபுல்லா ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா பகவான் மட்டும் தான் பேசியிருப்பார் அந்த அத்தியாயம். அர்ஜுனர் எதுவுமே பேசியிருக்க மாட்டார். ஓகே, கேள்வி கூட கேட்டிருக்க மாட்டார். ஸோ பகவான் அதை தான், அது வந்து அக்ஷர அது வந்து ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம் இல்லையா. ஸோ இருக்கக்கூடிய யோகங்கள்லயே அந்த அத்தியாயம் வந்து மிகவும் உயர்வானது. எதுக்குன்னா பகவான் தன்னுடைய நிலையை வந்து தானே வந்து எடுத்துரைச்சிருப்பார். இப்போ நம்மளை பத்தி வேற யாராவது எடுத்து சொன்னாதான் அடுத்தவங்களுக்கு தெரியும். நம்ம எடுத்து சொல்லிட்டோம்னாக்கா நம்ம வந்து இட் வில் நாட் கிவ் மச் வேல்யூ. ஆனா நமக்கு மேல ஒருத்தர் அதிகாரம் பெற்றவர் இருந்து நம்மளை பற்றி சொன்னாங்கன்னா அதற்கு ஒரு வேல்யூ உண்டு இல்லையா. ஸோ அந்த வேல்யூ வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம் அந்த நபரை பற்றி. ஆனா பகவான் தான் அவருக்கும் மேல யாருமே கிடையாது. இப்போ ஒரு கம்பெனி ஓனர் வந்து அவரை பற்றி அவர் தான் சொல்லணும் இல்லையா. ஆனா கம்பெனில இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அவரை பத்தி சொல்ல முடியாது. அவருக்கு கீழே அவருக்கு மேல யாருமே கிடையாதுன்னும் பொழுது அவரை பத்தி அவர் தான் சொல்லணும். அது போன்ற பொசிஷன் தான் பகவானுடையது. நம்முடைய பொசிஷன் எப்படி? ஒரு தொழிலாளி பொசிஷன் தான் நம்ம. ஓகே, நம்மளை பத்தி வந்து மத்தவங்க தான் சொல்லணுமே, நாம சொல்ல முடியாது. எஸ், தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடத்துல பிறப்பாங்க இல்லையா. முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோரிடத்துல வந்து வாழ்வார்கள், பிறப்பார்கள் இல்லையா. பூதங்களையும் பேய்களையும் வழிபடுவார்கள் அவர்களுக்கு இடையிலே பிறப்பார்கள். ஸோ இந்த கோஸ்ட்லி பிளானட், இந்த பூ உலகத்துக்கு மேல இருக்கிறது என்னது? கோஸ்ட் பிளானட். யாரெல்லாம் அந்த கோஸ்ட் பிளானட்டுக்கு போவாங்க? அதாவது தற்கொலை பண்ணி கொள்றவங்க இல்லையா, ஆயுள் காலம் முடியாது இருக்கிறது. அதே மாதிரி சிவபெருமானால் படைக்கப்படக்கூடிய பூதகணங்கள் இல்லையா. ஸோ இப்படி வந்து அந்த அந்த மேஜரா அங்கதான் அந்த கோஸ்ட் பிளானட்ல வந்து இருக்கக்கூடியவங்க எல்லாம் இவங்க தான். ஸோ அந்த மாதிரி அவங்களே வந்து வழிபடுற, அதாவது இந்த பேய் பிசாசுகளை வந்து தன்வசம் படுத்தி இல்லையா. சில பேர் வந்து பிளாக் மேஜிக் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா. அப்படிப்பட்டவங்களும் எங்க போவாங்கன்னா அந்த உலகத்துக்கு தான் போவாங்க. உண்மையிலேயே இந்த பிளாக் மேஜிக் பண்றவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய குடும்பம் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு குடும்பமாவே இருக்காது. அவங்க வாழும் கடைசி காட்டத்துல வந்து ரொம்ப கஷ்டத்தை வந்து அனுபவிப்பாங்க. மேலும் அவங்க மரணித்த பிறகு அவங்க மரணம் கூட சில சமயம்ல துர்மரணமாக ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. ஓகே, அப்படி மரணம் அடைந்த அந்த பேய் பிசாசு லோகத்துல தான் போய் அவங்க இருப்பாங்க. எப்படி மாதாஜி பேய் பூதங்களாக பிறக்கிறதுக்கான மார்க்கம்னா இப்படிதான். அதான் இந்த அடுத்தவங்களுக்கு தீங்கு இழைக்கக்கூடிய செயல் எதுவா இருந்தாலும் அதை நாம் அதனுடைய வலியும் வேதனையும் நாம் அனுபவிக்கத்தான் வேணும். அதை நம்ம தவிர்க்கவே முடியாது. ஓகே, அதனால ஆன வரைக்குமே வந்து நமக்கு யாராவது ஒருத்தர் தீங்கு செய்தா அது இறைவனிடத்துல வந்து நம்ம விட்டுட்டு நம்முடைய கடமை செய்யறதுக்கு நாம போகணும். அவ்வளவுதான். அதை நம்ம பழகணும்னாலே ஆட்டோமேட்டிக்கலி அவங்க கிட்டயுமே அந்த பரிமாற்றம் என்று ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா நம்ம எப்போ ஒருத்தர் நம்ம அகேன்ஸ்ட் பண்ணும்போது நாமளும் அதை வந்து ரேஸ் ஆகி எடுத்துட்டு போனோம்னா பெரிய பகைமையை தான் நம்ம வந்து உண்டு பண்ணணும். அதனால தவறான வழிகளுக்கு வந்து செல்வதற்கான பாதையை வந்து ஏற்படுத்திக்கிறோம். ஸோ அதனால விட்டு கொடுப்பதால நம்ம ஒண்ணுமே குறைந்து விடுவது கிடையாது. அங்கே நம்முடைய அகங்காரம் தான் வந்து, ஈகோ தான் நமக்கு வந்து நம்மளை விட்டு கொடுக்கா. ஏன் விட்டு கொடுக்கணும்? நான் ஏன் போனோம்? நான் ஏன் வந்து நான் என்ன அவங்களோட குறைவா? இப்படிலாம் வந்து அந்த பாவம்லாம் வந்து எதுக்கு வருது நமக்கு? பிகாஸ் ஆஃப் அகங்காரம் தான். அகங்காரம் அஜ்ஞானமான நிலையில செயல்படுவதற்கு ஒரு ஜீவனை வந்து வழி நடத்தும். ஓகே, எப்ப நம்ம கிட்ட அகங்காரம் எனக்கூடிய பண்பு அந்த தருணத்துல உயர்வாக ஏற்றம் பெறுகிறதோ அந்த சமயத்துல நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளுமே வந்து வீணான வார்த்தைகளா தான் இருக்கும். இதை நம்ம அப்சர்வ் பண்ணணும். நமக்கு கோபம் வரும் பொழுது இல்லையா, கோபம் வந்து அகங்காரத்தினுடைய வெளிப்பாடு தான். ஓகே, அதனால்தான் கோபம் என்பது நன்மையே கிடையாது. இட்ஸ் நாட் குட் நேச்சர். ஸோ யாருக்கு வந்து அகங்காரம் இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பா கோபம் என்னுடைய வெளிப்பாடு கண்டிப்பா வெளிப்படும். அப்போ அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து அடுத்தவங்களுக்கு வந்து மன வருத்தத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளா தான் பேசுவாங்க. இத அன்றாட விஷயங்கள்ல நீங்க அப்சர்வ் பண்ணா அதை நீங்க புரிஞ்சுக்கலாம். ஆனால் அஜ்ஞானவாதி தான் வந்து கோபத்தை வெளிப்படுத்துவார். ஓகே, மேலும் என்னை வழிபடுவரோ என்னுடன் வாழ்வர் என்று பகவான் சொல்லிட்டார். வேறுபட்ட இயற்கை குணங்களின் ஆதிக்கத்தின் காரணத்தால் ஜீவராசிகள் பல்வேறு சுபாவங்களை ஏற்படுத்துகின்றன இல்லையா. சோ நான் சத்துவத்துல இருந்தா சத்துவமான நிலைகளை பற்றி அதிகபட்சமா நான் சொர்க்கலோகத்துக்கு போகலாம்.
இல்ல சுத்த சத்துவத்துக்கு போனா பகவானுடைய திருநாட்டை சேரலாம். நெக்ஸ்ட் வந்து ரஜோகுணம், மீண்டும் இந்திய புவி வாழ்க்கையில நான் செய்த புண்ணியங்களுக்காக மேல் உலகங்களுக்கு சென்றாலும் அந்த புண்ணியங்காலங்கள் எல்லாம் கழிந்த பிறகு மீண்டும் இந்த உலகத்துல நான் திரும்பி வருவேன் இல்லையா? அட்லீஸ்ட் மனிதனாக பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாவது நமக்கு கிடைக்கும். அதே தமஸ் குணம் வந்து இழிவான பிறவி இல்லையா? விலங்கு இனம் இந்த மாதிரியான பிறக்கிறதுக்கான மரம் செடி கொடிகள் பிற உயிர்வாழிகள்ல பிறக்கக்கூடிய வாய்ப்பு, இல்லைன்னா மீண்டும் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து அந்த சைக்கிளை வந்து தொடரணும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்து நாம தள்ளப்படுவோம். என்னை பழிப்படுவர்கள் என்னிடம் வாழ்வர் என்று பகவான் சொல்றார், வருவர் என்று. அப்படின்னா என்ன அர்த்தம்? சுத்த சத்துவ நிலைக்கு போகும்பொழுது பகவானுடைய திருவடிகளுக்கு நாம சேருகின்றோம். பரமபுருஷனும் அவர் விருப்பத்தையும் பற்றி தகவல் அறியாதவர்கள் உயர்ந்த பௌதிக நிலைக்கு ஏற்றம் பெற முயல்கின்றனர். 100% நாமெல்லாம் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி சொர்க்கமும் வைகுண்டமும் வித்தியாசமே தெரியாது. சொர்க்கம் எங்க இருக்கு, வைகுண்டம் எங்க இருக்குன்னு தெரியாது இல்லையா? கோலோக சாட் பார்த்துதான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அப்போ நம்ம எந்த நிலைக்கு நம்ம ஏற்றம் பெறன்றதே நமக்கு தெரியாது. ஆனால் இந்த ஜட உலகில் பிறப்பையும் இறப்பையும் தவிர வேறு ஒன்றும் இல்லை என்று முடிவுக்கு வருபவன் ஆன்மீக உலகிற்கு திரும்பி செல்ல முயல்கிறான். அப்பா இங்க மீண்டும் பிறக்கணும், இதே பந்தப்பட்ட வாழ்க்கை, மீண்டும் சங்கடம், இதெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து மரணம், இப்படி வலியும் வேதனையும் அனுபவிக்கிற தவிர வேற எதுவுமே கிடையாது இந்த உலகத்துல என்று தெரிஞ்சவன் இந்த உலகத்திற்கு மீண்டும் திரும்பி வராது இருக்கக்கூடிய செயல் என்னன்றதை தேட ஆரம்பிப்பான். அப்பதான் நான் யார் என்பதை அறிய முயற்சி பண்ணுவான். அந்த இலக்கை அவன் அடைந்து விட்டால் இந்த ஜட உலகம் திரும்பி வர வேண்டிய அவசியமே இருக்காது. எத் கத்வா நான் நிவர்த்தந்தே தத் தாமம் பரமம் மம. தத் தாமம், ஓகே, காம இல்லது, தத் தாம பரமம் மம, அதாவது என்னுடைய பரமமான இயற்கை அதுதான் அப்படின்னு சொல்றார். சைத்தன்ய மகாபிரபு கூட சொல்றார், பிரம்மாண்ட பிரமிதே கோனே பாக்யவான் ஜீவா குரு கிருஷ்ணா பிரசாதே பாயா பக்தி லஜா பீஜா. குருனுடைய கிருப்பை நமக்கு தேவை இல்லையா? ஸோ அப்பதான் அந்த பக்தி எனக்கூடிய விதையை வந்து நம்ம ஹிருதயத்துல ஸ்ட்ராங்கா வந்து நிலைப்படுத்த முடியும். குருனுடைய வழி நடத்துதல் நமக்கு தேவை. ஸோ அதாவது ஜீவராசிகள் தங்களுடைய கர்மங்களுக்கு ஏற்ப பிரபஞ்சம் முழுவதிலும் சஞ்சரிக்கின்றன, எல்லா இடத்துலயுமே பிறக்கிறாங்க. அவற்றில் சிலர் உயர்ந்த கிரகங்களும் சில தாழ்ந்த கிரகங்களும் இருக்கிறது இல்லையா? நமக்கு மேல உயர்ந்த கிரகம், நமக்கு கீழே இருக்கக்கூடிய உலகம் தாழ்ந்த கிரகம். இவ்வாறு சஞ்சரிக்கும் கோடிக்கணக்கான ஜீவன்களில் மிகவும் பாக்கியசாலன் யாரோ ஒருவன் தான் கிருஷ்ணரின் கருணையால் உண்மையான ஒரு ஆன்மீக ஒருவரின் சவகாசம் கொள்ளும் வாய்ப்பை பெறுகிறான். அப்பெல்லாம் நாம் எல்லாருமே வந்து அந்த ஒரு ஸ்பிருதி வந்து பகவானுடைய கிருபையால கிடைச்சிருக்கு. பகவானுடைய கருணையால தான் நமக்கு எல்லாருக்குமே குரு மார்க்கம் கிடைத்தது இல்லையா? ஸோ அதை நம்ம கட்டியா பிடிச்சிக்கணும். குரு கிருஷ்ணரின் கருணையால் இத்தகைய ஒருவன் பக்தி தொண்டின் செடி என விதைகளை பெறுகிறான். தி சீட் ஆஃப் த பக்தி பிளான்ட். அது வந்து அவங்க நம்ம ஹிருதயத்துல வந்து நட்டு வைக்கிறாங்க. அதை நாம என்ன பண்றோம், பரிபாலிக்கிறதுக்கு நாம பக்தி தொண்டை வந்து செய்யறோம். அதை செய்ய செய்ய அந்த கொடி வந்து படர்ந்து கொண்டே செல்லும். பக்தி எனக்கூடிய அந்த கொடி அனைத்து ஜீவராசிகளும் சில சமயங்களில் உயர் கிரகங்களும் சில சமயங்களில் தாழ்ந்த கிரகங்களும் பிரபஞ்சம் முழுவதும் சஞ்சரித்து கொண்டிருக்கின்றன. இதுதான் பௌதீக நோய் என்பது, டிசீஸ். இந்த உலகத்துக்கு யாரு வருமோ அவங்க எல்லாருமே வியாதியோட தான் வந்திருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன மாதிரி வியாதி? பௌதீக வியாதி. பௌதீக வியாதி என்ன சொல்லுங்க? அகங்காரம் இல்லையா? அடுத்து வந்து நம்ம அதாவது காம லோப இதெல்லாம் டிஃபெக்ட்ஸ். ஓகே, இதெல்லாமே வந்து காரணங்கள். இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம்ம கிட்ட இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கலி நம்ம நோய்வாய்ப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் இல்லையா? மனசை வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. ஸோ இது பிரவர்த்தி மார்க்கம் என்று அழைக்கப்படுகிறது. ஒருவன் புத்திசாலி ஆகும் பொழுது முக்தி மார்க்கத்தை ஏற்கிறான், நிவர்த்தி மார்க்கம். இவ்வாறு ஜட உலகில் சுழல்வதற்கு பதிலாக அவன் ஆன்மீக உலகத்திற்கு திரும்பி செல்கிறான். அது அவசியமாகும், இது அத்தியாவசியமானது. இட்ஸ் எ மேண்டேட்டரி திங் ஃபார் எவ்ரி ஒன் இல்லையா? இது வந்து ஆப்ஷனல் கிடையாது. நமக்கு பௌதீக உலகம் வந்து நமக்கு வந்து நிரந்தரம் கிடையாது. இந்த இடத்த நாம் நிரந்தரம் ஆக்கிவிடவும் கூடாது. ஆன்மீக உலகம் தான் நித்தியம், அதுதான் நமக்கு கம்பல்சரி இல்லையா? மேண்டேட்டரி இதுதான். ஓகே, மேலும் இந்த இடத்துல தாங்கள் 5ஆம் காண்டத்து முடிவில் பாவ செயல்களிலிருந்து விளையும் பல வகையான நரக வாழ்வுகளை பிரம்மதேவரின் புத்திரனான சுயம்பு மனுவால் பதவியேற்கப்பட்ட முதல் மன்வந்திரத்தை கூட விவரித்தீர்கள். எஸ், அதை கூட சொன்னாரு. மற்றும் வந்து இந்த நரக வாழ்வை பற்றியும் 28 நரக உலகங்களை பற்றியுமே சொன்னார். எந்தெந்த செயல்கள் செய்தால் வந்து எந்த நரகத்திற்கு போவோம்
அப்படிங்கிறதுமே அங்கே வந்து எத்தனை காலம் வந்து நாம் தண்டனை அனுபவிப்போம், அதன் பிறகு வந்து நாம் மீண்டும் இந்த உலகத்திற்கு வரத்துக்கான வாய்ப்பு இருந்தால் நம்முடைய சுக்ருத்தியோ இல்லது வந்து நம்முடைய அதாவது மீண்டும் கீழ் உலகத்திலே போடுறதுக்கான வாய்ப்பு கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம செய்திருக்கக்கூடிய கர்ம பலன்களை பொறுத்து நிர்ணயிக்கப்படுகிறது. மேலும் நாம எந்த குணாதிசயத்துல நாம இருக்கோமோ அதை பொறுத்து நாம அந்த உலகத்திற்கு செல்வோம். பிரபுவே, பிரியாவரத மகாராஜன் மற்றும் உத்தானபாத மகாராஜனுடைய பற்றிய வம்சங்களையும் சிறப்பியல்புகளையும் நாங்கள் விவரித்தீர்கள். அதாவது 5ஆம் காண்டத்துல வந்து பிரியாவரதனை பற்றி படித்தோம், 4வது காண்டத்துல வந்து உத்தானபாதனை பற்றி படித்தோம் இல்லையா. துருவ மகாராஜ் அவருக்கு பின்னாடி வந்த எல்லாத்தையுமே படித்தோம். பிரியாவரதனுடைய பரம்பரை பரத மகாராஜ் ஜடபரதர் வரைக்கும் நம்ம படித்தோம் இல்லையா. ஸோ 15வது அத்தியாயம் வரைக்குமே வந்து பிரியாவர்தனுடைய வம்சத்தை பற்றி தான் நம்ம படிக்கிறோம். அதன் பிறகுதான் அந்த பூமண்டலத்தை பற்றி 16வது அத்தியாயத்திலிருந்து படிக்கிறோம். பூமண்டலம் ஒரு அண்டத்துல என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே நரக உலகங்கள் வரைக்கும் நம்ம படிக்கிறோம். மேலும் பரமபுருஷர் இந்த ஜட உலகை பல்வேறு பிரபஞ்சங்களுடனும் கிரக அமைப்புகளுடனும் கிரகங்களுடன் மற்றும் நட்சத்திரங்களுடன் பல வகையான நாடுகளுடனும் கடல்களுடனும் நதிகள் தோட்டங்கள் இப்படி எல்லாத்தையுமே படித்தோம். இந்த மண்ணுலகில் சில, விண்ணுலகில் ஒளிரும் கோலங்களில் சில, தாழ்ந்த கிரக அமைப்புகள், அதாவது நமக்கு மேல இருக்கக்கூடிய உலகம், நமக்கு கீழே இருக்கக்கூடிய உலகம், நம்ம உலகம், இது எல்லாமே பற்றி எப்படி இதெல்லாம் பிரிக்கப்பட்டிருக்கு என்பதையுமே வந்து ரொம்ப அழகா விவரிச்சார். தாங்கள் இக்கிரகங்களை இவற்றில் வாழும் ஜீவராசிகளையும் தெளிவாக விளக்கியுள்ளீர். அங்கே யாரெல்லாம் இருக்காங்கன்றதுமே ரொம்ப அழகா எடுத்துரைச்சார். பல்வேறு வகையான கிரகங்கள் நட்சத்திரங்கள் முதலுடன் கூடிய இந்த முழு ஜட உலகையும், அதாவது அண்டம், இந்த அண்டமே பரமனும் சிறந்த சக்தி வாய்ந்தவருமான பரமபுருஷர் படைத்துள்ளார் என்பதை இங்கு எதேதம் அஸ்ருஜத் விபு என்னும் சொற்கள் தெளிவாக காட்டுகின்றன. ஸோ அதாவது இந்த பௌதீக உலகம் எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை வந்து இந்த இடத்துல அங்கீகரிக்கிறாங்க ஆக்சுவலி இல்லையா, அந்த ஸ்லோகத்தினுடைய அந்த வார்த்தைகள் மூலியமா. ஒவ்வொரு படைப்பிலும் உள்ள கடவுளின் கையை நாஸ்திகர்கள் மறைத்து விட முயல்கின்றனர். எப்பவுமே பகவான் கையை கொடுத்துட்டே தான் இருக்கார். நாம அந்த கையை பிடிச்சிக்கிட்டு நம்ம கடந்து செல்லணும். ஆனா அந்த கை இருப்பதையே நம்ம வந்து மறந்து போயிட்டோம். எதனால் மறக்கிறோம்? நம்ம நாத்திக தன்மையினால. அப்ப மறந்து விடும்பொழுது நம்ம இந்த உலகத்துல நாம இதுதான் நித்தியமான உலகம்னு சொல்லிட்டு இங்கே நாம உழண்டு கொண்டுதான் இருப்போம். மேலும் ஆனால் ஒரு புத்திசாலியான சர்வ வல்லமை படைத்த சக்தியினால் அன்றி வேறு எவ்வாறு இவ்வெல்லாம் படைப்புகளும் தோற்றத்திற்கு வந்துள்ளன என்பது அவர்களால் விளக்க முடியாது. நிறைய விஷயங்கள் நம்மளால விளக்கவே முடியாது. இந்த பிரபஞ்ச தோற்றம், இந்த பிரபஞ்சங்கள் எப்படி ஒரு நிலை கொண்டிருக்கிறது இல்லையா. மேலும் நம்ம உடல்லே வந்து நேத்து பிரேமகிஷோரி மாதாஜி காலையில 8 மணி கிளாஸ் எடுத்தாங்க. அதுல சொன்னது எஸ், இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ். ஸோ ஒன் ஆஃப் த செஷன்ஸ் ஆல்சோ ஒன் டாக்டர் சொன்னது என்னன்னா, இந்த வயிற்றுல போடக்கூடிய உணவு எப்படி ஜீரணம் ஆகுறது அப்படிங்கிறது வந்து நம்மளால கண்டுபிடிக்கவே. ஏன்னா அதுதான் ஷட்டல் ஒர்க்கிங் அது இல்லையா. ஸோ எப்படி அது டைஜஷன் நடக்கிறதுன்னே தெரியாது. ஸோ அப்படி பகவான் சிருஷ்டி பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப காம்ப்ளிகேட்டட். இதுக்குள்ள இருக்க நர நாடிகள், இந்த நம்ம தலையில வந்து எத்தனையோ இல்லையா நியூரான்ஸ் இதெல்லாமே இருக்கு. ஆனாலுமே அதெல்லாம் எப்படி செயல்படுது, எப்படி மெமரியை வந்து நம்ம வந்து நிலைப்படுத்திக்கிறோம், எப்படி வந்து மெமரி இல்லாம வாழ்றோம் இல்லையா. பகவான் நினைச்சா எதை வேணாலுமே செய்ய முடியும் அப்படிங்கறத வந்து அவருடைய சிருஷ்டியினுடைய இன்டர்னல், அதாவது உட்புறமா இருக்கக்கூடிய தன்மையை நாம உணர ஆரம்பிச்சோம். இந்த ஹிருதயம் எப்படி வேலை செய்யுது, இந்த நுரையீரல் எப்படி வேலை செய்யறது, கிட்னிஸ் எப்படி வேலை செய்யறது இல்லையா, இந்த கால்கள் எவ்வாறு நடக்கிறது, இந்த மனசு எப்படி செயல்படுகிறது, இந்த மூளை எப்படி இயங்குறது, இதெல்லாம் நமக்கு தெரியாது, நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனா வெளிப்புற தோற்றத்துல வந்து நாம அவங்க சொன்னது, அதாவது ரொம்ப அருமையான நிறம், பார்க்கறதுக்கு அழகா, இந்த தோலோட நம்ம வந்து, அதாவது தோல்னால வந்து நம்ம வந்து நம்முடைய சௌந்தரியத்தை வந்து வெளிப்படுத்திக்கிறது இல்லையா இந்த உடல். ஆனா எல்லா உடல்களுக்குள்ள இருக்கக்கூடிய பாகங்கள் எல்லாமே ஒன்றுதான். அதாவது இவங்க வெளிப்புற தோற்றத்துல அழகா இருக்கிறதுனால உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பாகங்கள் வேறுபட்டு இருக்குன்னு நினைக்க முடியாது. அனைத்துமே ஒரே மாதிரி தான். அதே ரத்தம், அதே எலும்பு, அதே மஜ்ஜை, இதுதான் நம்ம உடலா வந்து கவர் பண்ணியிருக்கிற அந்த தோல் வந்து கவர் பண்ணியிருக்கிறது இல்லையா. அதனால இதுல எந்த வேறுபாடுமே கிடையாது. இதே பண்புகளால் ஆனதுதான், 24 பண்புகளால் ஆனதுதான். இதை நாம புரிஞ்சுக்கணும். இல்லாததை கற்பனை செய்து கொள்வது காலத்தை வீணடிப்பதாகும். பகவத்கீதை அகம் சர்வஸ்ய பிரபு, நான் அனைவரிலிருந்தும் மூலம், நானோ அனைத்திற்கும் மூலமாவேன்.
மத்த சர்வம் பிரவர்த்ததே, சிருஷ்டியில் இருப்பவற்றை எல்லாம் என்னிடமிருந்து தோன்றியது வெளிப்படுகின்றன. இது மத்வா பஜந்தே மாம் பூதபாவ சமன்விதாக, நான் எனது சர்வசக்தியினால், அதாவது ஆம்னிசியன்ட், அனைத்தையும் படைக்கிறேன் என்பதை முழுமையாக ஒருவன் யார் ஒருத்தன் புரிந்து கொள்கின்றானோ அப்படிப்பட்டவன் பக்தி தொண்டுல நிலை பெற்று என்னுடைய தாமரை திருவடிகளை அடைகின்றான், பூரண சரணாகதி அடைகின்றான் என்று பகவான் இந்த இடத்துல சொல்றார். துரதிருஷ்டவாசமாக இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல புத்தி குறைந்தவர்களால கிருஷ்ணரின் பரதத்துவத்தை உடனடியாக புரிந்து கொள்ள முடியாது. எஸ், நம்ம எல்லாம் 18 நாள் ஜாயின் பண்ணப்போ நமக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் கிடையாது. இப்ப 4-5 வருஷமா வாசிக்கிறதுனால ஓரளவுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவத்தை பகவானே கொடுத்திருக்க. இதை நாம் அப்படியே எடுத்துட்டு போகணும். ஆயினும் அவர்கள் பக்தர்களுடன் சவகாசம் கொண்டு நெக்ஸ்ட் லெவல் என்னது, முதல்ல பகவானுடைய கருணை, அடுத்தது சாது சங்க அசோசியேஷன் இல்லையா, படிப்படியாக சரியாக புரிந்து உணர்வுக்கு அவர்கள் வர இயலும். ஸோ இங்கே பகுனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்தியத்தை வாசுதேவம் சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபா, வெரி சுதுர்லபா மீன்ஸ் மிக அரிதானம் இல்லையா. பகுனாம் ஜென்மானாம் அந்தே, அதாவது பற்பல பிறவிகள் எடுத்த பிறகு இல்லையா. ஸோ உண்மையில் அறிவுள்ள ஒருவன், ஞானவான் இல்லையா, அறிவுள்ள ஒருவன் மாம் பிரபத்தியே, அதாவது என்னையே சரணாகதி அடைகின்றான் இல்லையா. பிரபத்தியே மீன்ஸ் சரணாகதி, அதாவது என்ன நினைச்சா சரணாகதி அடைகின்றான். வாசுதேவம் சர்வமிதி, அனைத்துமே வாசுதேவம் இல்லையா அப்படின்னு நினைச்சு அதை உணர்ந்து பகவான் திருவடிகளில் அவன் சரணாகதி அடைகிறான். அப்படிப்பட்ட மகாத்மாக்கள் மிகவும் அரிதானவர்கள் என்று இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. பௌதிக சக்தியின் ஒரு சேர்க்கையும் பூமிர் அப்போ அனலோ வாயு, அது ஆன்மீக சக்தியான ஜீவராசியும் இந்த பஞ்சமகாபூதங்கள் மற்றும் இந்த ஜீவராசி ஒவ்வொரு படைப்பிலுமே இருக்காங்க. ஆகவே இதன் கொள்கைப்படியே ஆன்மீக சக்தியும் பௌதிக மூலப்பொருட்களும் இணையும் போது இப்பிரபஞ்சம் சிருஷ்டிக்கப்படுகிறது. இட்ஸ் அ காம்பினேஷன் ஆஃப் ஜடம் அண்ட் சேத்தனம். ஓகே, ஸோ இந்த ரெண்டுமே இணையும் பொழுதுதான் இந்த இடத்துல சிருஷ்டி என்பது ஆரம்பமாகிறது. மகா பாக்கியசாலிகளான சுகதேவ் கோஸ்வாமியே, மனிதர்கள் பல விதமான நரக சூளைகளை அடைந்து கடுமையான வேதனைகள் அனுபவித்திலிருந்து எவ்வாறு காப்பாற்றப்படுவார்கள் என்பதை பற்றி எனக்கு விளக்குங்க அப்படின்னு கேட்கிறாங்க. எப்படி அந்த தண்டனையிலேருந்து நரக உலகத்திற்கு போகாம அவங்க எப்படி தப்பிச்சுக்க முடியும், அதற்கான மார்க்கம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இப்ப கேட்கிறார். ஸோ பாவங்கள் செய்பவர்கள் கண்டிப்பாக நரக உலகங்களுக்கு போகத்தான் வேணும். அதை நம்ம மாற்றி அமைக்க முடியாது. பரிஷித் மகாராஜன் தன் ஒரு பக்தர் என்பதால் அவருக்கு கருணை உள்ளம், அதனால அதை எப்படி தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்றத கேட்கிறார். பர துக துகி ஆவார் யாரு, ஒரு வைஷ்ணவா இல்லையா. பராமின் நித்தியமான துக்கத்தை கொண்டவர் யாரு, தனக்கான துக்கம் கிடையாது, மற்றவர்களுடைய துக்கத்தை தன்னோட துக்கமாக பாவிப்பவர். ஓகே, ஆனால் மற்றவர்களின் தொல்லைகளை கண்டு அவர் மிகவும் மகிழ்ச்சி அற்றவராக உள்ளனர். அவங்க மகிழ்ச்சி எல்லாம் கிடையாது. தங்களுடைய உன்னத குணங்களை போற்றி புகழ்ந்து ஆனந்த பரவச நிலை அடையும் கலையை நான் கற்றுக்கொண்டு விட்டேன் இல்லையா. பகவானுடைய புனித நாமங்களை சொல்லி அதுல அவர் ஆனந்தத்தை கொள்ளக்கூடிய அந்த நிலை அவருக்கு உணர்ந்தாயிற்று. எனக்கு சொந்த பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. ஓகே, சோ ஆனால் தங்களுக்கு செய்யப்படும் பக்தி தொண்டை பற்றிய அறிவு சிறிதும் இல்லாது நிலையற்ற இன்பத்தில் சுறுசுறுப்பாக உள்ள இந்த மூடர்களை பற்றி சிந்தனை எனக்கு வருந்துகிறது. அதுவே எனக்கு மிகவும் பிரச்சனையாக. இது பிரகலாத் மகாராஜ் கூட இல்லையா. பிரகலாத் மகாராஜுக்கு அவர் சொல்லுவார், யாரு நரசிம்மரை பார்த்து, எனக்கு எதுவுமே தேவை கிடையாது, எனக்கு தேவையான ஒன்று வஸ்து இங்க எதுவுமே கிடையாது, அதாவது பௌதிக இச்சைகள் எதுவுமே தனக்கு கிடையாது என்று. ஆனால் இங்கே கட்டுண்ட நிலையில் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்களுடைய அதாவது நிலையை எண்ணி எனக்கு வருத்தத்தை கொடுக்கிறது என்று சொல்லப்பட்டு. ஸோ மேலும் ஒரு வைஷ்ணவர் பிரம்மபுருஷன் சரணாகதி அடைந்தவர் என்பதால் அவருக்கு சொந்த பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. ஆனா மற்றவர்கள் இழிவடைந்தவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் அவங்களுக்கு வருத்தம் இருக்கும். எனவே பரிஷித் மகாராஜன் மனித குலத்தை நரகத்திற்கு செல்வதிலிருந்து எப்படி காப்பாற்றுவது என்பதை பற்றி சுகதேவ் கோஸ்வாமியுடன் அறிய விரும்பினார். சோ அது பக்தி தொண்டோன்னுதான். இறக்குற தருவாயில கூட அவர் பிரத்யார பத்தி தான் நினைச்சிருக்காரு. எஸ், தட் இஸ் ஹவு பக்தனுடைய மனநிலை. தான் எப்படியுமே அவர் ஸ்வீகரிச்சிட்டார். தன்னுடைய மரணத்தை 7வது நாள் அவர் கொல்லப்பட வேண்டும் என்று இருந்தால் அது இறைவனுடைய கட்டளையாக இருந்தால் அவ்வாறே நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று அவர் போயிடுறார் இல்லையா. 100% அதை ஏற்றுக்கிட்டாரு. ஆமா, ஏன்னா அதுக்கு ரிவர்சல் பண்ண கூட அவர் விருப்பம் இல்லை. ஓகே,
அவர் செய்த சிறிய தவறு அந்த மரணித்த பாம்பை எடுத்து சமிக்க ரிஷி மேல போட்டுட்டு வந்ததுதான். அதனால சிங்கி முனி என்ன பண்ணார், கோவப்பட்டு வந்து சபித்து விடுகிறார். சோ அந்த இது வந்து அவர் செய்த தவறு தான். ஆனா எப்படி இந்த மாதிரி ஒரு அல்பமான மனிதனானேன். அந்த சமயத்துல அங்கே அவருமே கோவப்பட்டார். அவர் தூய பக்தர் தான். அந்த கோபம் வந்து இறைவனுடைய ஏற்பாடு. இனிமே போரும் இவர் வந்து நம்ம திருநாட்டை சேரணும்ன்றது ஏற்பாடு. சோ எப்பவுமே கோவப்பட்டு இருக்கவங்க வேற, வெரி ரேர்லி கோவப்படுறதுக்கான காரணங்கள் இருக்கக்கூடியவங்களது வேற. ரெண்டுத்தையும் ஒன்னா நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. ஓகே, நினைச்ச மாத்திரமே மூக்கு மேல இருக்கிறது டப்புன்னு வெளிப்படுத்துறது வந்து அதை அவாய்ட் பண்ணணும். அதனால எத்தனை பேருக்கு மன வருத்தங்கள் இல்லையா, அந்த வார்த்தைகள் இதெல்லாமே வந்து துன்பத்தை விளைவிக்க வல்லது. வேர்ட்ஸ் ஆர் வெரி பவர்ஃபுல். அதனால அதை பார்த்து தான் நம்ம உபயோகப்படுத்தணும். ஸோ எனக்கு எல்லாம் பேச தெரியும்ட்டு நான் பேசவே கூடாது. அது மிக மிக தவறானது. ஸோ மேலும் எனவே அவர்களை அதிலிருந்து காப்பாற்றும் முறைகளை அவரால் விவரிக்க இயலும். யாரு, சுகதேவ கோஸ்வாமி அவர்கிட்ட இல்லையா. மக்களை எப்படி நரக வாழ்வில் நுழைகின்றனர் என்பது சுகதேவ கோஸ்வாமி விளக்கி அவர் அதிலிருந்து எப்படி காப்பாற்றணுன்றதுமே அவருக்கு தெரியும். ஏன்னா அதையுமே அவர் கேட்டறிந்திருக்கார். ஆனால் துரதிருஷ்டவசமாக உலகம் முழுவதும் கிருஷ்ண உணர்வு பற்றாக்குறை மேலோங்கிது. அப்படின்னா இறை உணர்வே கம்மி நமக்கெல்லாம் இல்லையா. இறை உணர்வு என்பதே மிக மிக கம்மி. அப்படியுமே நம்ம தேவர்களை வணங்கினாலும் ஒரு லாபத்திற்காக தான் அவங்கள வணங்குறோம். அவங்களுக்கு ஏதாவது செய்யறோம்னாக்கா நமக்கு ஏதாவது அந்த தேவதை அனுகிரகிப்பான்றதுக்காக செய்யணும். அது தவறான வழிபாடு. அதனால்தான். மேலும் மறுபிறவி உண்டென்பதை கூட அவர்கள் நம்ப மறுக்கிறார்கள். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிராஸ் பாடி இல்லையா. உடல் தளத்திலிருந்து அவங்க நோக்குறாங்க, ஆன்ம தளத்தை பற்றி யோசிக்கல. மறுபிறவி உண்டென்பதை அவர்களுக்கு உணர்த்துவது மிகவும் கடினமாகும். அப்படிப்பட்டவங்களுக்கு நம்மளால எடுத்துரைக்கவே முடியாது. ஏனென்றால் பௌதீக சுகத்தை தேடுவதில் அவர்கள் கிட்டத்தட்ட பித்தர்களை போல அலைகின்றனர் இல்லையா. பித்து பிடிச்சி என்னுடைய ஆஸ்திகளை இப்படி பன்மடங்கு நான் உயர்த்தின்றே போகணும், அதுக்காக அயராது உழைக்கணும் அப்படிங்கிறது. ஆயினும் அவர்களை காப்பாற்றுவதுதான் புத்தி சுவாதீனம் உள்ள ஒருவனுடைய கடமையாகும். இப்ப நம்ம வீட்லயே ஒருத்தர் 2 பேர் மட்டும் தான் கிருஷ்ண உணர்வு இருப்பாங்க. மிச்சம் பேரெல்லாம் நம்ம காப்பாற்ற வேண்டியது தலையாய கடமை. நம்ம அதை கை கழுவி விட்டுற முடியாது. பரீட்சித் மகாராஜா இத்தகைய மனிதர்களை காப்பாற்றக்கூடிய ஒருவரின் பிரதிநிதி ஆவார். ஸோ அப்படி காப்பாற்றக்கூடிய இப்ப பரீட்சித் மகாராஜ் வந்து காப்பாற்றுகிறார்னா ஒரு உதாரணத்துக்கு அவருடைய ரெப்ரசன்டேட்டிவ், அதாவது இத்தகைய மனிதர்களை காப்பாற்றக்கூடிய ஒருவரின் பிரதிநிதி இல்லையா. இறைவன் தான் வந்து நம்மளை ரட்சிக்க முடியும். இந்த மார்க்கம் எல்லாம் அவரிடமிருந்து தான் வந்ததே. அதனால அவர் இறைவனுடைய பிரதிநிதியாக இருந்து இப்படி தவறி விழக்கூடிய ஆத்மாக்களுக்கு வந்து வழிநடத்தக்கூடிய நிலையில சுகதேவ கோஸ்வாமி இருக்கார். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்சகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्यः च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम